பேசினேன். எக்ஸாமுக்கு மட்டுமாவது வந்து அட்டென்ட் பண்ண சொல்லி நான் கேட்டேன் மாதாஜி. ஓகே. அதுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் 2 months பொறுத்துக்கோ, 2 மாசம் கழிச்சு நான் வந்து ஜாயின் ஆகுறேன். வந்துட்டு ஃபர்ஸ்ட் மாடியூல், செகண்ட் மாடியூல் 2யும் சேர்த்து எழுதுறேன் அப்படின்னாங்க. அதுக்கு நம்ம வந்து என்என்டி பிரபு எப்படி ஒத்துக்குவாருன்னு நமக்கு தெரியலையே அப்படின்னு நான் கூட சொன்னேன். நான் கேக்குறேன் மாதாஜி கிட்ட அப்படின்னு சொன்னாங்க மாதாஜி. ஓகே. அதனால இன்னும் 2 monthsல இது இந்த பையனுக்கு எக்ஸாம் முடிச்சிட்டு நெக்ஸ்ட் ஸ்கூல்ல அட்மிஷன் போட்டுட்டோம்னா ஃப்ரீ ஆயிடுவேன். அதுக்கு பிறகு கண்டிப்பா வந்துருவேன் அப்படின்னாங்க. அதான் எக்ஸாம் மட்டும் மாதிரி எழுத சொன்னேன். எக்ஸாம் எழுதுறது பிரச்சனை இல்ல. நான் அட்டெண்டன்ஸ் வந்து ரொம்ப மேண்டேட்டரி மாதாஜி. ஏன்னா இப்ப நம்ம ஸ்கூலுக்கு போனா நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகாம அங்க எக்ஸாம்ல உட்கார வைங்க அப்படின்னு சொன்னாக்கா யாராவது உட்கார வைப்பாங்க. அவங்களும் சொன்னாங்க அட்டெண்டன்ஸ் இல்ல, சாதனா சாட் பண்ணல, எதுவுமே நான் ஒண்ணுமே ரெகுலரா எதுவுமே சாட்டிங் கூட குறைஞ்சு போச்சு. 8 தான் பண்ணிட்டு இருக்கேன். அது ஏன்னா அசோசியேஷன் இல்லன்னா அப்படிதான் ஆகும். அதனால நான் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி அசோசியேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீங்க சித்தியா இருக்கீங்க, உங்க அசோசியேஷனை புடிச்சுக்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். ஓகே. என்னோட அசோசியேஷனே விட்டுட்டா மாதாஜி. நான் வந்து கூப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பேன். நான் தான் கூப்பிட்டு பேச வேண்டி இருக்குது. ஓகே. இல்லைன்னா பேசுறது கூட இல்ல. அவங்க ஹஸ்பண்ட் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க பிள்ளைக்கு, பையன் படிக்கிறது தான் முக்கியம் உனக்குன்னு. அதனால கொஞ்சம் அவங்களுக்காக கட்டுப்பட்டு, ஆனா எண்ணம் எல்லாம் இங்கதான் இருக்குது, விட்டு போகல. ஆனா வந்து வாரத்துக்கு ஒரு 1 hour உட்காரதுல ஒன்னும் ஆயிட போறது இல்ல. தட் இஸ் த அசோசியேஷன் இல்லையா? ரேவதி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இங்க கூட எக்ஸாம் எழுதலன்னு நினைக்கிறேன், இஃப் ஐ எம் ரைட். ரேவதி மாதாஜி, ஐ திங்க் ஆஃப்டர் a long time I am seeing you, I think. ரேவதி மாதாஜி அன்மியூட் பண்ணணும். நிறைய பேர் ஏதாவது டெடிகேட்டடா பண்றவங்க எல்லாருமே கிளம்பிட்டா அப்புறம் எப்படி அது இல்லையா? 25 people இருந்தாங்க. பிரபுஜி கேட்டப்போ 25 சொல்லியிருந்தேன் நானு. பக்தி சாஸ்திரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க லெவல் 1 எக்ஸாம் இல்ல மாதாஜி, நான் ட்ரை பண்ணேன். பட் அட்டெண்டன்ஸ்ல என்னோட இது லாக் ஆகல. அப்போ முருகன்தாஸ் பிரபு கிட்ட கேட்டா இந்த எக்ஸாம்ஸ் ஆயிட்ட பிறகு நெக்ஸ்ட் இது செஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, நீங்க அதுல ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொன்னார். ஆமா, யூ கேன் டேக் எக்ஸாம் எழுதிடுங்க, அதுக்கு போய் என்ன இருக்குது, நோ இஷ்யூஸ். இப்ப மோகன்தாஸ் பிரபுஜி எழுதுவாரு. அதோட சேர்த்து ஐ திங்க் யாரெல்லாம் விட்டு போயிருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து எழுத வைக்கலாம், நோ இஷ்யூஸ். நீங்க அப்ப எழுதிடுங்க. ஐ திங்க் மல்லிகா மாதாஜி அவங்களுக்கு சொல்லுங்க, லெட்டர் ப்ரிப்பேர். அவங்க அட்லீஸ்ட் ஒன்லி எக்ஸாம் எழுதணும் அவங்க, சரிங்களா? அட்டெண்டன்ஸ் வீக்கா இருக்கே மாதாஜி, ஓகேவா? அத நான் அப்புறமா பிரபுஜி கிட்ட கேட்டு தான் நான் டிசிஷன் எடுப்பேன். நான் பட் எக்ஸாமும் எழுதலன்னா ஆக முடியல மாதாஜி. எனக்கு நான் கிளாஸ் கேக்குறேன் உங்களுக்கு, பட் அட்டெண்டன்ஸ்ல எனக்கு அது இதா இல்ல. நான் கிருஷ்ணா பிரபு கிட்ட கூட கேட்டேன், அவங்க உங்களை கேட்டுட்டு நான் அதுல ஆட் பண்றேன்னு சொன்னாரு. பட் அது நடக்கல. இது இவருக்கு நம்ம பாலாஜி பிரபு கிட்ட சொல்லல, இருங்க. அவரு கொஞ்சம் பிஸியா இருக்காரு. யாரு? கிருஷ்ணா பிரபு இஸ் டோட்டலி ஆக்கிபைடு. ஆபீஸ் ஒர்க் ரொம்ப லோடு இருக்கு, முன்ன மாதிரி ஃப்ரீ இல்ல. அதனாலதான் இப்ப நான் சிலதெல்லாம் நான் பாலாஜி பிரபுக்கே கொடுத்துறேன் நான். ஸோ பிகாஸ் இஸ் இங்கே இருக்காரு இல்லையா, இஸ் டூயிங் பிசினஸ்ன்றதுனால கொஞ்சம் ஈ கேன் அட்ஜஸ்ட். அவர் எம்ப்ளாயியா இருக்கும்போது அந்த இடத்துல அவருக்கு என்ன சுச்சுவேஷன்ஸோ, அதுவும் இந்தியால கிடையாது, வெளிநாட்டுல இருக்காரு. ஸோ அதனால நம்ம வந்து வி ஹாவ் டு பி கொஞ்சம் கன்ஸ்டைன் இருக்கு. அவர் எல்லார்ட்டையும் சொல்ல முடியாது, எனக்கு தெரியும்ன்றதுனால உங்க எல்லார்கிட்டயும் நான் சொல்றேன் இதை நான். ஓகே மாதாஜி, ஒரு சின்ன இது மாதாஜி, என்னுடைய அட்டெண்டன்ஸ்ல வந்து மாதாஜி பிரேமாங்கிறதுக்கு பதிலா ஏக்கு பதிலா ஈ போட்டிருந்ததுனால நான் அட்டெண்டன்ஸ் போட்டா அது போய் சேரல மாதாஜி. ஆனா நான் எல்லா கிளாஸும் அட்டன் பண்ணிருக்கேன். அதுல நான் நிறைய இது மிஸ் ஆயிருக்கு மாதாஜி. டோன்ட் வரி, நான் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு நாள் கூட ஆப்சென்ட் ஆனது இல்ல. செக் ஏதாவது டீவியேஷன் இருந்தா உங்ககிட்ட ஐ வில் கெட் பேக் டு யூ. ஓகே. சோ இந்த ரெட்மி நோட் யார் இதுன்னு தெரியல. அவங்க உஷா மாதாஜியா? ஓகே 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 மாதாஜி. உஷா மாதாஜி, நான் கூட உஷா மாதாஜின்னு வருமே அப்படின்னு தான், அதனால தான் கேட்டேன் நான். ஓகே, தேங்க் யூ. 2 டிவைஸ் வச்சிருக்காங்க. ஓகே, ஆமா, ஒரு வாட்டி பார்த்திருக்கேன் நான். கரெக்ட். எஸ், தேங்க் யூ. சார் நம்ம அந்த 7th சாப்டர் நான் முடிச்சேனா? நானு முடிச்சிட்டீங்க மாதாஜி, முடிச்சிட்டீங்க. 8th சாப்டர் தானே பண்ணிட்டு இருக்கேன் இப்ப நானு. ஆமா, 8வது ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கல மாதாஜி. ஓகே, 8 ஆரம்பிக்கணும். ஓகே, நோ ப்ராப்ளம். நம்ம இப்ப 8வது நெக்ஸ்ட் வீக் எப்ப மாதாஜி எக்ஸாம் அடுத்து வைக்கிறீங்க? நான் சொல்றேன் எதுக்கும். நீங்க எல்லாரும் இப்ப மோகன்தாஸ் பிரபுஜி நீங்க என்ன எப்ப எழுதலாம்னு நினைக்கிறீங்க? சோ ஒரு கூகுள் ஃபார்ம் மாதாஜி, நெக்ஸ்ட் வீக் இஸ் ஓகே மாதாஜி. நோ ப்ராப்ளம். சோ ஒரு நெக்ஸ்ட் வீக் டியூஸ்டே வேணா எழுதலாமா? என்ன மண்டே கிளாஸ் இருக்கும்.
நீங்க எப்ப குரூப்ல போட்டுருங்க மாதாஜி, நான் உங்கள்ட்ட டியூஸ்டே பேசுறேன். L3 இது இருக்குன்னு நினைக்கிறேன் மாதாஜி. ராதிகா ஆமா மாதாஜி. ராதிகா மாதாஜி அது ஆன பிறகு நீங்க எழுதுறீங்களான்னு கேக்குறேன் நான். இல்ல ஓகே whichever is உங்களுக்கு convenient. எப்படி கன்வீனியன்ட்டோ சொல்லுங்க. ஐ டோன்ட் வாண்ட் டு பிரஷரைஸ். அதர்வைஸ் Thursday Wednesday also you can take. Yeah, Wednesday should be fine மாதாஜி. Wednesday. ஓகே Wednesday உங்களுக்கு கிளாसेस இல்லல்ல, நோ இஷ்யூஸ். அப்போ வந்து Wednesday வந்து 6:30, ஏன்னா எனக்கு 5:30 to 6:30 வந்து கிளாஸ் இருக்கு. அது முடிஞ்ச பிறகு செய்யலாம். ஓகே மணிமேகலை மாதாஜி ஒரு மெசேஜ் போட்டுருங்க. ஸோ யாரெல்லாம் பக்தி சாஸ்திரி எக்ஸாம் எழுதலையோ அவங்க எல்லாருமே வந்து நெக்ஸ்ட் வெட்னஸ்டே வந்து எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கறத வந்து போட்டுருங்க. ஐ திங்க் வி ஹேவ் டு கேட்ச் ஹோல்ட் ஆஃப் இந்த அதாவது யாரு இந்த ஹரிஹரன் பிரபு. ஸோ டஸ் 20 அதாவது 16 ரவுண்ட்ஸ் பண்ணக்கூடியவ. அது எதுக்கு கிளாஸ் கூட வர்றதில்லைன்னு எனக்கு ஒன்றும் புரியவே மாட்டேங்குது. கல்பனா மாதாஜி அவங்க வேணா ரீ எக்ஸாம் எழுதுற மாதிரி இருந்தா எழுதட்டும். ஷி டிட்ன்ட் டு வெல் அப்படின்னாங்க. ரேவதி மாதாஜி, சிங்காரம் பிரபு, தமிழ் இஸ்கான் அப்படிங்கிறவங்க யாரும் ஒருத்தங்க தெரியல. உஷா மாதாஜி, விஜயகுமாரி, மோகன்தாஸ் பிரபுஜி, மிச்சம் இருக்கிறவங்களதெல்லாம் பேர் எனக்கு சரியா தெரியல. ஐ திங்க் ஐ ஹாவ் டு கால். இன்னைக்கு இவங்களெல்லாம் கால் பண்ணணும்னு நினைச்சேன் நான். ஸோ ஏன் இவங்க எல்லாரும் வர்றதில்ல? ஒரு நியர்லி ஒரு 7-8 பேர் why they are not attending class இல்லையா? இந்த டிகிரி வாங்கணும்னா நம்ம இஸ்கான்லயே வந்து 12,000-15,000 கட்டி தான் நம்ம இந்த டிகிரி அதாவது கோர்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஃப்ரீ அதாவது லெஸ் அதாவது உங்களுக்கு இங்க வந்து உங்களுக்கு ஹார்ட் டைப் ஆஃப் அதாவது கொஷின்ஸ் கூட கேட்கறது கிடையாது நம்ம இல்லையா? we are giving little lenient. ஈஸியா தான் உங்களுக்கு பண்ணணும்ன்றதுக்காக தான் அப்படிதான் நாங்க பண்றோம். இதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி படிச்சுக்கலாம். ஆனா ஏன் வர மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலப்பா. we have to check. ஸோ ரேவதி மாதாஜி வந்திருக்காங்க. செல்வி மாதாஜி யாரு? ஐ திங்க் புதுசா இருக்காங்க. செல்வி மாதாஜி நீங்களும் பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்டா? கொஞ்சம் அன்மியூட் பண்ணி பேசுங்க மாதாஜி. ஐ வாண்ட் டு நோ. ஏன்னா நிறைய பேர் கன்சிஸ்டண்டா வராம போறதுனால எனக்கு டவுட் வருது. ஐ திங்க் அவங்க அன்மியூட் பண்ணி பேசுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. செல்வி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி பேரு நம்ம குரூப்ல இல்ல மாதாஜி. அதனாலதான் நான் கேக்குறேன். நான் இவங்க பேர் ஒருவேளை வேற யாராவது டிவைஸ்ல இருந்து லாகின் ஆயிருந்தாக்கா பேர் இப்ப எப்படி மாதாஜியோட அதனாலதான் சம்டைம்ஸ் இட் ஹேப்பன்ஸ் ஆல்சோ இல்லையா? அதனாலதான் அதுக்காக தான் நான் கேக்குறேன் நான். ஹரே கிருஷ்ணா. ஓகே, லெட் us start with the session. மாதாஜி லிங்க் போட்டுருங்க மாதாஜி. அட்டெண்டன்ஸ் நான் போட்டுறேன். போட்டுருங்க. அதுல ரேவதி மாதாஜி பேரு அதுக்கப்புறம் வந்து வேற யார் பேர் இல்லைன்னு சொன்னீங்க நீங்க? ஆட் பண்ணணும்னா அந்த இதுல லிங்க்லயே ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு இல்லையா? ஐ திங்க் லெட் மீ செக் வித் பாலாஜி பிரபு இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அதுல ஆட் பண்ணிடலாம் நம்ம. ஓகே, செல்வி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணிருக்கீங்க, ப்ளீஸ் ஸ்பீக் அவுட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க பாகவத கிளாஸ் அட்டெண்ட் பண்றேன். ஓகே மாதாஜி இது லெவல் 5 கிளாஸ். உங்களுக்கு பாவம் கன்ஃபியூஷன் ஆயிடும். நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்க நீங்க இப்போ? அதாவது லெவல் 1 முடிச்சிட்டீங்களா? புரியல. லெவல் 1 தான். லெவல் 1 லெவல் 1 முடிஞ்சிருச்சுங்களா? உங்களுக்கு சர்டிபிகேட் வாங்கிட்டீங்களா? முடிக்கல ஜஸ்ட் ஸ்டார்டிங். அப்படிங்களா? நீங்க லெவல் 1 பேஸ்மென்ட் ஓகே, லெவல் 1 முடிச்சிட்டு லெவல் 2 கிளாसेस இப்போ நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆகும் மாதாஜி. அதனால நீங்க அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. சோ 7 மணிக்கு எனக்கு லிங்க் கொஞ்சம் ஆக்சுவலா நான் வைசாக்ல இருக்கேன். நீங்க எனக்கு லிங்க் அனுப்புனா கொஞ்சம் நல்லா இருக்கும். கண்டிப்பா நீங்க இந்த சாட்ல உங்களுடைய நம்பர் போடுங்க, நாங்க நோட் பண்ணிட்டு உங்களுக்கு மணிமேகலை மாதாஜி அனுப்புவாங்க. சோ தட் உங்களுக்கு இது கன்ஃபியூஷன் ஆகும் இந்த கிளாஸ்ல நீங்க உட்கார்ந்தீங்கன்னா. ஓகே, நோ இஷ்யூஸ். பாகவதம் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணுங்க. 4 மணிக்கு வந்து சைத்தன்ய சரிதாமிரம் இருக்கு, அதையும் கேளுங்க. சோ ஜெனரல் கிளாसेस எல்லாம் நீங்க அட்டெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அதுல அட்டெண்ட் பண்ணுங்க. பட் இது வந்து ஒரு ஸ்டேஜா நீங்க படிச்சாதான் உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் இது என்னடா இது நமக்கு புரியலன்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க. ஜஸ்ட் 1 மினிட். நான் சாட்ல போட்டுங்க. போடுங்க. தட் வில் பி குட். உங்களுக்கு போட வருதோ இல்லையான்றதுக்காக தான் கேட்டேன் நான். ஓகே. நீங்க தெலுங்குவா தமிழா? தமிழ் பட் செட்டில்ட் இன் வைசாக். ஓகே,
So I can speak Telugu well. Okay. I have forgotten Tamil. Now I'm speaking Telugu. Okay. No issues. மாதாஜி கிருஷ்ணா புக் கூட அவங்க வரலாம் மாதாஜி. கிருஷ்ணா புக் ரீடிங் வந்து எவ்ரி Thursday 3 to 4 இருக்கு. அதுக்கப்புறம் சாட்டர்டே வந்து இதே லிங்க் இந்த லிங்க்லயே வந்து இந்த லிங்க் கிருஷ்ணா புக் ரீடிங் வந்து வியாழக்கிழமை 3 மணிக்கு. ஓகே, அதே மாதிரி 4 to 5 வந்து சைத்தன்ய சரிதாமிரதம். அதுக்கு அடுத்து வந்து சனிக்கிழமை இதே லிங்க் நீங்க இப்ப ஜாயின் பண்ணிருக்கீங்க பாருங்க, சனிக்கிழமை 4ல இருந்து 5 உஷா மாதாஜி வந்து டீச்சிங்ஸ் ஆஃப் குயின் குந்தி எடுக்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து 5ல இருந்து 6 வந்து தாரணி மாதாஜி வந்து டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் இவங்களது கபில தேவா அவது எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதே கபிலா. அதுக்கப்புறம் வந்து இதே லிங்க் வந்து சாட்டர்டே சண்டே வந்து 5ல இருந்து 7 o'clock 7 மணிக்கு வந்து செகண்ட் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு நடக்குது. இதெல்லாம் ஃப்ரீ மாதாஜி. இதுல வந்து உட்கார்ந்து கேட்டுக்கோங்க. నిన్న విన్నారా ఆయన సెల్వం ప్రభు ఎత్తారు కదా, విన్నారు కదా, అలా మీరు అటెండ్ చేసుకోండి. ఓకే, థ్యాంక్ యూ మాతాజీ. మీరు నంబర్ వేయనే లేదే, ஜஸ்ட் నంబర్ వేయండి. மாதாஜி அவங்களோட மட்டும் நீங்க தெலுங்கு பேசுறீங்களே. இல்ல அவங்க தெலுங்கு சொன்னதுனால அவங்க பேசினாங்க, நானா ஸ்டார்ட் பண்ணல. இல்ல எனக்கு தமிழ் தெரியும் ஒன்னும் பிரச்சனை இல்ல. அவங்களுக்கு அது சட்டுன்னு வர்றது. இப்போ நான் கூட சடனா ஒரு சில வார்த்தை எங்களுக்கு புரியுமே நீங்க பேசுறது இப்ப சொன்னது. நீங்க வந்து தெலுங்கு இல்லையா, அதனால உங்களுக்கு தெரியும் கண்டிப்பா. அவங்களோட மட்டும் தெலுங்கு பேசுறீங்க மதர் டங்ல. அப்படி இல்ல அவங்க தெலுங்கு பேசினாங்க அதனால ரிப்ளை பண்ண மாதாஜி. நானா பேசவே இல்ல. காமன் குரூப்ல டக்குன்னு வந்துரும். இப்ப நீங்க இப்போ உஷா மாதாஜி இங்கிலீஷ்ல சொன்னாங்கன்னா இங்கிலீஷ்ல தான் ரெஸ்பாண்ட் பண்ண முடியும் இல்லையா? அந்த மாதிரி நானு என்னோட நம்பர் சொல்லட்டுங்களா? சொல்லுங்க. போன் நம்பர் 7093 251 096. ஓகே மாதாஜி. ஓகே, உங்களுக்கு வந்து மணிமேகலை மாதாஜி உங்களுக்கு லிங்க்ஸ், ஜெனரல் காமன் லிங்க்ஸ், எந்தெந்த டைம் ப்ரோக்ராம் எல்லாம் அனுப்பிச்சு விடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு லிங்க் நீங்க இந்த லெவல் 1 சர்டிபிகேட் ஆச்சுனாக்கா மணிமேகலை மாதாஜிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களை வந்து லெவல் 2 கிளாஸ்ல அவங்க சேர்த்து விட்டுருவாங்க. ஆக்சுவலி 11 நான் அட்டெண்ட் பண்ணல. then I think you attend. இப்போ இந்த ஏப்ரல் 3rd only it will start. ஓகே, தான அத வந்து அட்டெண்ட் பண்ணுங்க நீங்க. ஓகே, ஓகே. அது ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் அனுப்பி விடுங்கம்மா அவருக்கு. அது ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு. நீங்க லெஃப்ட் ஹேண்டா ரைட்டிங்? யார் நானா? இல்லம்மா ரைட் தான். ஓகே ஓகே. என் பையன் லெஃப்ட். மாதாஜி என்ஓடில வந்து ஸ்லோகம்லாம் இருக்கா? ஆமா மாதாஜி இருக்கு. இல்ல நம்ம வந்து புத்தகத்துல வந்து அந்த மாதிரி வரலையே, அதனால நான் மாதாஜி நம்ம பகவத்கீதை புக்லயே அங்கங்க ஸ்லோகம் வருது, என்னோட ஸ்லோகம் அங்கங்க வருது. நீங்க நல்லா பாருங்க, கவனிங்க. ஓகே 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 மாதாஜி, நம்ம வாங்க கவனிக்கிறேன் மாதாஜி. நம்ம லெவல் 3 க்கு கிடையாது, லெவல் 5 க்கு உண்டு. லெவல் 5 க்கு உண்டு, லெவல் 3ல கிடையாது. ஓகே ஓகே மாதாஜி. மாதாஜி லெவல் 5 ஸ்லோகம் வந்து நமக்கு எக்ஸாம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல மாதாஜி? ஆமா, ரிசைட்டேஷன் இருக்கு. அவங்க மோகன்தாஸ் பிரபுஜி அவங்க எல்லாம் எக்ஸாம் எழுதும்போது நீங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த சமயத்துல பண்ண முடியாது. உங்களுக்கு வேணும்னா நம்ம டியூஸ்டே வேணும்னா பண்ணிடலாம். டியூஸ்டே வில் ஹேவ் a recitation after யாரு ராதிகா மாதாஜி கிளாஸ் ஆன பிறகு வில் ஹேவ் ஸ்லோகா மேடம். நீங்க எல்லா ஸ்லோகம் சொன்னீங்கன்னாக்க உங்களுக்கு அவுட் ஆஃப் அவுட். ஒரு ஸ்லோகம் மினிமம் 4 சொல்லணும். மேக்ஸிமம் நீங்க ஃபுல்லா சொல்லலாம். மேக்ஸிமம் ஃபுல்லா சொல்லலாம். அதாவது எந்தெந்த ஸ்லோகம் நீங்க மெமரைஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஒரு மாடியூலுக்கும் வந்து எப்படி ஒரு 7-8 ஸ்லோகங்கள் இருக்கும் இல்லையா? அந்த 8 ஸ்லோகமும் நீங்க சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு 100 out of 100 போட்டுருவோம் நாங்க. இப்போ நான் நேத்து 5 ஸ்லோகம் இருந்துச்சு, 5 ஸ்லோகமும் சொன்னேன். எனக்கு கண்டிப்பா அவர் போட்டிருக்கணும், இல்லன்னா நான் கண்டிப்பா கேட்பேன் இல்லையா? எனக்கு ஏன் குறைஞ்சிச்சுன்னு இல்லையா? அது மாதிரி. ஆனா லாஸ்ட் மாடியூல்ல நான் சொல்லவே இல்லை, 2 ஸ்லோகம் விட்டுட்டேன். ஒன்லி 6. நல்லா கேட்டேன், நல்லா எழுதினீங்களா மாதாஜி எக்ஸாம்லாம்? எஸ், இறை அருளால் அவரே என்ன எழுத வச்சார், அவரே என்ன சொல்ல வச்சார். ஏன்னா ஸ்லோகம் கூட 8:30 மணிக்கு தான் வந்து மெமரைசேஷன் அந்த இது இருக்கு, எக்ஸாம் இருக்குன்னு சொன்னாங்க. 8:30 மணிக்கு உட்காந்து நீங்க எப்படி மறுபடியும் ஸ்லோகத்தை வாசிப்பீங்க சொல்லுங்க?
அதனால எப்பயோ படிச்சதுதான், ஒரு மாசத்துக்கு முன்னாடி மீண்டும் எல்லாரும் சொல்லி இருக்கும் போது ஒரு 20 நிமிஷம் டைம், அந்த 20 நிமிஷத்துல ஒரு 4-5 வாட்டி சொல்லி அதுக்கப்புறம் போய் சொல்லிட்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபெய்த் இருக்கு, கடவுள் இது பண்ணிட்டாரு. எஸ், அவர் தான் நடத்தி கொடுத்தாருமா, எந்த எண்ணுமே இல்ல எஃபர்ட். நமக்கும் இருக்காரு மாதாஜி, உங்களுக்கு கூட இருக்காரு. நீங்க அததான் நம்பணும். நீங்க படிங்க, படிச்சுட்டு பகவானே எனக்கு ஞாபக சக்தி ரொம்ப கம்மி, அதனால எனக்கு நான் என்னை எழுத வைக்கிறது உன் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. நீங்க சரிங்களா? படிக்கணும், படிச்சுட்டு தான் நீங்க அவர் மேல பாரத்தை போடணும், படிக்காமல எல்லாம் போடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சின்சியரா ஒர்க் பண்ணிட்டு மாதாஜி, சின்சியரா ஒர்க் முயற்சி திருவினையாக்கும் மாதாஜி. எழுதுறேன், நான் எழுதல அப்படின்னு முயற்சி பண்ணோம்னா பகவான் நம்மளுக்கு கண்டிப்பா கண்டிப்பா படிப்பேன். 12 ஸ்லோகம் கொடுத்திருக்கீங்க மாதாஜி, 6 சாப்டருக்கு ஒரு 12 ஸ்லோகம் கொடுத்திருக்கீங்க. யாரு 12 சொல்றாங்களோ அவங்களுக்கு 100, மினிமம் 4. டைமே காணாது மாதாஜி. இல்ல இல்ல போய்டும். 12 தானா? இல்ல அந்த இதுல ஃபர்ஸ்ட் மாடியூல் அவ்வளவுதான். அந்த மாடி நான் அனுப்பியிருக்கேன் மாதாஜி, 75 அனுப்புங்க அனுப்புங்க. பிரேமா மாதாஜி, நான் இந்த பக்தி சாஸ்திரி பரீட்சைக்கு அப்படிதான் பகவான் பர்மிஷன் கேட்டுதான் அதை எழுதினேன். எனக்கு எல்லாம் எனக்கு எல்லாம் பண்ணணும்னு பண்ணினாங்க அவங்க. எனக்கு கூட அனுப்புங்க மாதாஜி. நான் திருப்பி எழுதிட்டுமா? நீங்களா இருங்க, எழுதுங்க வேணா நீங்க, பிகாஸ் யூ ஆர் நாட், நீங்க பிஸியா இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும். யூ கேன் ரைட் இட். மாதாஜி அந்த இது எனக்கு கூட அனுப்ப சொல்லுங்க மாதாஜி. குரூப்ல போடுறாங்க மாதாஜி, நீங்க பாத்துக்கலாம். மாதாஜி அட்டெண்டன்ஸ்ல அவங்க பிரேமா மாதாஜி சொன்னாங்கல்ல, அந்த இஷ்யூ இல்ல, கரெக்டா தான் இருக்கு உங்க நேம். கரெக்டா தான் இருக்கு. இப்ப மாத்தியாச்சு, இப்ப மாத்தினாங்க. அன்னைக்கு மணிமேகலை மாதாஜி கிட்ட சொல்லி, ஐ திங்க் கிருஷ்ணா பிரபு வந்தாருல்ல, கிருஷ்ணா பிரபு கிட்ட சொல்லி அவர் மாத்திட்டார். ஐ திங்க் அது இந்த இப்ப சொன்னீங்களா, அதனால நான் பார்த்தேன். இல்ல மாதாஜி, இப்பதான் மாத்தி இருக்காங்க. ஓகே ஓகே. இந்த வாரம் தான், இன்னைக்குதான் நானே இப்ப இது பண்ணேன். நோ இஷ்யூஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவயாம். பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राध कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நாம இன்னைக்கு 8வது அத்தியாயம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாம் பிரயாணம் எல்லாம் நல்லா போயிட்டு வந்தீங்களா? வெரி நைஸ். லலிதா கண்ணன் மாதாஜி தானே பேசுனது? நாளைக்குதான் ஊருக்கு வரேன்னு சொன்னாங்க. வெட்னஸ்டே தான் வந்து சேருவேன். கிரேட் கிரேட். நல்லா ஆச்சு எல்லாம். இங்க இது துவாரகான்னு ஒரு இடம் இருக்கு டெல்லியில, அங்க போயிட்டு வந்தேனா. இஸ்கான் டெம்பிள் என்ன ஃபர்ஸ்ட் கிளாஸா இருந்தது. சாயந்தரம் அங்க துளசி ஆர்த்தி பண்ணினா. ஓகே, ஃபேண்டாஸ்டிக்கா இருந்தது. ஆர்த்தி எல்லாம் பார்த்துட்டு பிரசாதம் சாப்பிட்டுட்டு வந்தேன். கிரேட் கிரேட். So I was remembering all our friends. எல்லாரையும் பத்தியங்க. Okay, pray great for all. Yes, thank you. Okay, thank you Mataji. Thank you very much for your wonderful experience sharing. So நம்ம இப்போ 8வது அத்தியாயத்துக்கு போகலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வணக்கம். வணக்கம். ஜெயலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மாதாஜி. நீங்க கூட நெக்ஸ்ட் வீக் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருந்தா எழுதுங்க. ஓகே, சோ நெக்ஸ்ட் வெட்னஸ்டே தான் வச்சிருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஒரு 10 நாளே டைம் இருக்கு இப்போ உங்களுக்கு. ஸோ அதனால இந்த வாய்ப்பை நழுவ விடாம எழுதுறீங்க. உங்களுக்கு சிம்பிள் கொஸ்டின்ஸ் தான் நான் கொடுத்துருந்தேன். அந்த கல்பனா மாதாஜி அவங்களுக்கு கூட சொல்லிடுங்க, இன்னைக்கு அவங்க கிளாஸ் வரல போல இருக்கு. ஸோ அவங்கள வந்து ஜாயின் பண்ண அவங்க எழுதுனாங்க, பட் அவங்க சரியா எழுதலன்னு அவங்களே சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு தான் அமைச்சிருந்தாங்க, அது 2-3 கொஸ்டின் தான் எழுதியிருந்தாங்க அவங்க. ஐ திங்க் அவங்க ப்ரிப்பேர் பண்ணல போல இருக்கு. அதனாலதான்
ஸோ ப்ரிப்பேர் பண்ணா எழுதலாம். இப்ப எல்லாருமே எழுதுனாங்க இல்லையா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எழுதியிருக்காங்க. மணிமேகலை மாதாஜி, உங்ககிட்ட அந்த ஆன்சர்ஸ் எல்லாம் நீங்க இருக்கு இல்லைங்களா, அதை வேணா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அட்லீஸ்ட் அந்த டெஃபினிட் ஆன்சர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு வந்து எழுதட்டுமே. அவங்களுக்கு மாதாஜி நீங்க பிடிஎஃப்ல அனுப்பிச்சிருந்தீங்களா, அதான் அது படிச்சா போதுமா மாதாஜி? அதுதான் கொஷின்ஸ் தான் இருக்கும் அதுல. உங்களுக்கு இவங்க ஆன்சர்ஸும் ரெடி பண்ணிருக்காங்க, அதையும் கொடுக்குறாங்க. நீங்க அட்லீஸ்ட் அந்த கொஸ்டின் ஆன்சரையாவது படிச்சுட்டு வந்து அட்லீஸ்ட் எழுதுங்க. ஓகே ஓகே மாதாஜி. ஐ அண்டர்ஸ்டாண்ட். ஏன்னா எல்லாருமே ஃபேமிலியில நிறைய ஒர்க் இருக்கு, லோடு இருக்குன்றது எனக்கு கூட தெரியாது. பட் உங்களை எவ்வளவு சுலபமா உங்களை எக்ஸாம் எழுத வைக்கணும்ன்ற அந்த ப்ராசஸ் தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் நான். ஓகே சரிங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ இன்னொன்னு, ஏப்ரல் 23 கோயில் டெம்பிள் வந்து சாஃப்ட் இனாகரேஷன் பண்றாங்க. உங்களால யாருக்கெல்லாம் முடியுமோ, ஆல்ரெடி சில பேர் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க. செல்வம் பிரபு வந்து கூட போறாரு. ஸோ அதனால நான் வந்து 23rd காலையில வரேன். நான் ஆக்சுவலி டைரக்டா வந்துட்டு 23rd நைட்டு தான் கிளம்புறேன். ஸோ அதனால அன்னைக்கு இருப்பேன் நான் கண்டிப்பா ஃபுல்லா. உங்க எல்லாருமே அங்க கண்டிப்பா மீட் பண்ணலாம் நம்ம. யாரெல்லாம் இன்னைக்குதான் டிக்கெட்டே புக் பண்ணேன் நான். ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் உடல் உபாதைகள் இல்லாம இல்லையா, அதெல்லாம் ஒரு கன்ஸ்ட்ரெயின் தான் எனக்கு தெரியும். ஸோ யாரால வந்து எஸ் முடியும், நான் போயிட்டு வர முடியும் அப்படின்னாக்கா, எல்டர்லி ப்ரிப்பரா இருந்தாக்கா வீட்டுல ஒருத்தவங்களுக்கு கூட அழைச்சிக்கோங்க, அது பெஸ்ட். அழைச்சிட்டு நீங்க வந்து பகவானை சேவிச்சுட்டு வாங்க. அதுக்கு முந்தைய தினமே நீங்க போகலாம், ஏன்னா ரத யாத்திரை இருக்கு. ஸோ ஈவினிங்ல எனக்கு இங்க கொஞ்சம் தவிர்க்க முடியாத காரணங்களால நான் முந்தைய தினம் போக முடியல. அதனால வந்து டைரக்டா அன்னைக்கு காலையில 6 மணிக்கு 5:30 மணி ஃபிளைட்டு தான். ஸோ 6:15 போயிடுவேன் நான். அட்லீஸ்ட் பை 7 ஐ வில் பி தேர், இருந்துருவேன். ஸோ அதனால உங்களை எல்லாருமே நான் 7 மணி வாக்குல கண்டிப்பா அந்த டெம்பிள் கிட்ட பாக்குறேன். ஸோ நீங்க வந்து எல்லாரும் போறவங்க எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உதவி புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா புது இடம் எப்படின்றதெல்லாம் யோசனை இருக்கும் இல்லையா. அதனால செல்வம் பிரபு வில் பி தேர். அவர் எனிவே அவர் உங்களோட தான் பிரயாணிக்கிறாரு. அதனால நோ இஷ்யூஸ். ஓகே, ஜாகிரதையா போய் ஜாகிரதையா. அதுக்கப்புறம் மாஸ்க் இதெல்லாம் வச்சுக்கோங்க. ஏன்னா வெளியில வரும்பொழுது எப்படி இருக்கும் என்னன்னு தெரியாது இல்லையா. ப்ரிகாஷனரி தான். அதனால நீங்க கேர்ஃபுல்லா வந்து போங்க. ஓகே மத்தாஜி, ஒரே ஒரு இது சொல்லிக்கிறேன், ஷேர் பண்றேன் மத்தாஜி. இந்த ரத யாத்திரைக்கு போகா பண்றதுன்னு இது உண்டு மத்தாஜி. அதாவது நம்ம அந்த மாதிரி யாராவது செய்ய முடிஞ்சுன்னு வந்தா அவங்க செய்யறது ஒரு ஐட்டத்துல 5 பீஸ் 6 பீஸ் இருந்தா போறோம். அந்த மாதிரி அதான் செய்ய முடிஞ்சா யாரால முடியுமோ அவங்க செஞ்சுன்னு வர சொல்லுங்க. அவங்க விருப்பம். ஓகே ஓகே, நானும் எதனா ஒரு ஸ்வீட் தான் பண்ணிட்டு வரணும்னு நினைக்கிறேன். பட் ஐ வில் கம் ஆன் நெக்ஸ்ட் டே தான். வெரைட்டி தான் எதிர்பார்ப்பாங்க நிறைய. ஓ ஓகே, குவாண்டிட்டி தேவையில்லை, வெரைட்டி நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஓகே, யாரெல்லாம் போறீங்களோ ஆனா 16 ரவுண்ட்ஸ் பண்றவங்க தான் செய்யணும், அது மெயின். எஸ் எஸ், தட் இஸ் a mandatory rule. கடையில வாங்கிட்டு போக கூடாது. சோ தட் இஸ் அத வந்து பிரசாதத்துக்கு கூட வைக்க மாட்டாங்க, டு பி frank. வெங்காயம் பூண்டு செய்ய பாத்திரத்திலயும் செய்யக்கூடாது. இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, பார்த்து செய்யுங்க. ஏன்னா என்என்டி பிரபுஜி அவங்க அந்த ப்ராசஸ் எல்லாம் நான் பார்த்திருக்கேன் இங்க பெங்களூருக்கு வரும்பொழுது. ஸோ அவர் யாருன்னா அந்த மாதிரி எலிவேட்டடா இருக்கக்கூடிய அந்த 16 ரவுண்டு பண்றவங்க, இந்த மாதிரி வந்து வெங்காயம் பூண்டு செய்யாது இருக்கவங்க வீட்டுல சமையல், அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் சொல்றது இல்லை. பட் ஆல்ரெடி அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துரும். அவர் எதுவும் சொன்னது கிடையாது. பட் வி ஆர் வெரி ஸ்ட்ரிக்ட்லி ஃபாலோயிங். அவர் ரொம்ப கொஞ்சம் லீனியன்ட் தான் என்என்டி பிரபுஜி. இருந்தாலுமே நம்ம பண்ணும்போது டேஸ்ட் பார்க்கவே கூடாது அசல். சோ பகவான் பண்ணிட்ட பிறகு எப்படி மாதாஜி பிரசாதம் ஆகும்? அப்படின்னா நீங்க பிரசாதம் பண்ணிடாதீங்க, ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு போங்க. அங்க போனீங்கன்னா பகவான்கிட்ட வச்சு அவங்க பிரசாதமா அதை மாத்துவாங்க, அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. பிரசாதம்னு தோணுச்சு. இங்க வந்து காரைக்கால்ல வந்து 1 இயரா வந்து இந்த மாதிரி சத்சங் நடந்துட்டு இருக்கு மாதாஜி. நம்ம இஸ்கான் கும்பகோணம் இஸ்கான் மூலமா வந்து ஒரு பஜனை மடத்துல செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் என்னால முடியும் போதெல்லாம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஈவினிங்ல போய் அட்டன் பண்ணுவேன். இந்த சனிக்கிழமை வந்து 1 இயர் செரிமனி அது கொண்டாடினாங்க. அதுக்கு வந்து ஒரு 25 ஐட்டமாவது செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. வந்தா அங்க போய் பண்ணா 40 ஐட்டத்துக்கு மேல மாத்தாச்சு. நானும் ஒண்ணு செஞ்சுட்டு போனேன், கேசரி எல்லாம் வச்சு பிரசாதம். அந்த போட்டோ வேணா நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன். அவ்வளோ இது எல்லாம் மண்கலை அழகா வாங்கிட்டு வந்து அதுல வச்சு பிரசாதம் வச்சு படைச்சு நல்லா சூப்பரா இருந்தது. பரம்பூர் கோயில்ல இந்த வருஷம் பணிக்கு ரத யாத்திரை மாதாஜி. ஓகே, தமிழ் நியூ இயர் டே அன்னைக்கு. ஓகே, இது என்னன்னா டெம்பிள் மூவிங் இல்லையா,
ஸோ இப்ப இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இன்னொரு பர்மனன்ட் இடத்துக்கு மூவ் பண்றாங்க. அதனாலதான் வந்து அந்த இப்ப இருக்கக்கூடிய டிடிஸ் வந்து இந்த என்னது பிரம்மச்சரிய குடில் இல்லையா, அதுக்கு மேல வந்து டாப் ஃப்ளோர்ல தான் பகவான் அங்கே வைக்கிறாங்க. புதுசா வரக்கூடிய டெம்பிள்ல வந்து புது டிடிஸ் தான் வரும். அதனால தட் டிடிஸ் வில் பி பர்மனன்ட்லி அந்த இருக்கும் இல்லையா, எத்தனை வருஷம் அவங்க வந்து பூஜை பண்ணிருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த டிடிஸ்க்கு வந்து இந்த மாதிரி ரத யாத்திரை வச்சு அலங்காரமா ஊர்வலமா எடுத்துட்டு போயிட்டு அங்க ஸ்தாபிப்பாங்க அவங்க. அதனாலதான் இட்ஸ் a குட் திங். எனக்கு தான் அது அவகாசம் கிடைக்கல. நீங்க எல்லாரும் கலந்துண்டு அதுல வந்து பக்தியில வந்து மேன்மை அடையணும்ன்றது என்னுடைய பிரார்த்தனைகள். ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட வாங்கி கொடுக்கலாம். கொடுக்கலாம். தட் வில் பி பெட்டர். ஸோ முடியாதவங்க பண்ண முடியாதுன்னா ஒன்லி ட்ரை ஃப்ரூட்ஸ் கொடுத்துருங்க. பகவான்ட்டு அவங்க சேவிப்பாங்க அவங்க கண்டிப்பா. ஓகே, நம்ம இப்போ 8வது சாப்டருக்கு போகலாம். அதாவது அட்டைனிங் சுப்ரீம், அதாவது பகவானை அடைதல் இல்லையா, அக்ஷர பிரம்ம யோகம். அதுதான் நம்ம இந்த அத்தியாயத்தினுடைய இது. சோ முந்தைய அத்தியாயத்தினுடைய கண்டினியூவேஷன், லாஸ்ட் 2 ஸ்லோகம். பிரேயர் சொல்லிட்டேன்மா, சில பிரபுபாதாவுடைய வார்த்தைகள் கடைசி. அதாவது யார் ஒருவர் பகவானை வந்து மரணிக்கும் அந்த தருணத்துல வந்து பகவானை நினைக்கிறார்களோ அவர்கள் வந்து பகவானுடைய திரு நாட்டை வந்து அடைகிறார்கள். இதுதான் வந்து நம்ம முந்தைய அத்தியாயத்தினுடைய கடைசி பாகம், அதனுடைய தொடர்ச்சி. நிறைய கேள்விகள் எல்லாம் இப்படிதான் இருக்கும். ஐ எம் வெரி மச் அப்ரிஷியேட்டிங் ஜெய மகாலட்சுமி மாதாஜி. இன்னைக்கு காலையில கால் பண்ணி கேட்டாங்க, மாதாஜி இந்த தொடர்ச்சி வந்தா என்ன, எப்படி நம்ம அதை கண்டுபிடிக்கிறதுன்னு. எஸ், இட்ஸ் குட் டு ஆஸ்க். எப்பவுமே இந்த தொடர்ச்சி, இந்த கண்டினியூவேஷன், கடைசி பாகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 7வது அத்தியாயம்னு வச்சுக்கோங்களேன். அதுல லாஸ்ட் 2-3 ஸ்லோகம் வந்து அடுத்த அத்தியாயனுடைய தொடர்ச்சி. ஃபர்ஸ்ட் 1 or 2 ஸ்லோகம்ஸ் கண்டினியூவேஷன் இருக்கும். எப்பயுமே அந்த ஃப்ளோ எடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஆமா, செயின் வரும். அத நீங்க வந்து பாத்துக்கணும். அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேள்விகள் உண்டு. சிலதெல்லாம் ரொம்ப ஜெனரிக்கா உங்களுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு எழுத சொல்லுவாங்க. அழகா நீங்க வந்து நம்ம இஸ்கான்ல என்னென்ன சிஸ்டம் நம்ம ஃபாலோ பண்றாங்க இல்லையா. சோ பிரம்மச்சரியம் இது. இன்னொன்னு இஸ்கான்ல வந்து டொனேஷன்ஸ் எல்லாமே வந்து இட் இஸ் நாட் ஃபார் அங்க இருக்கக்கூடிய இவங்களுக்கு கிடையாது. அது இட் இஸ் ஃபார் த டெம்பிள் ரன்னிங்க்கு தான் அது வந்து. ஸோ அங்க இருக்கக்கூடிய புக்ஸ் விநியோகத்துல வரக்கூடிய இன்கம்ல தான் வந்து அங்க இருக்கக்கூடிய பிரம்மச்சாரிகளுக்கு எல்லாமே வந்து அவங்களுடைய எக்ஸ்பென்ஸ் எல்லாம் அதுலதான் மெயின் அவங்க வந்து பாத்துக்கிறதே. ஸோ எவ்வளவு அழகான சிஸ்டம் பாருங்க. ஸோ டொனேஷன் வந்தா நம்ம வந்து உட்கார்ந்து சாப்பிடலான்றதெல்லாம் கிடையவே கிடையாது. தட் அண்ட் ஆல் ஃபுல்லி ஃபார் த டெம்பிள் ப்ரோக்ரஸ்க்கு தான் அதை கொடுக்கறது. ஸோ பிரம்மச்சாரிஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கிறவங்க வந்து அதாவது தீட்சை வாங்கினவங்க வந்து they will be doing இந்த புக் டிஸ்ட்ரிபியூஷன். அதுதான் மெயின். அவங்க அதுல வரக்கூடிய வருமானத்துல தான் அவங்களுடைய செலவு எல்லாமே அதுலதான் மேனேஜ் பண்றதே. ஸோ அழகான ஒரு இந்த சிஸ்டம் பார்க்கணும். சில பிரபுபாதார் அவருடைய பிள்ளை கூட கடைசி அவர் வந்து இத்தனை 108 கோயில் அவர் இருக்கும் பொழுது 80 புஸ்தகங்களை எழுதினார், 108 கோயில் வந்து நிர்மாணித்தார். அப்ப அவர்கிட்ட அக்கௌண்ட் பேலன்ஸ் எவ்வளவு இருந்திருக்கணும், நிறைய இருந்திருக்கணும்ல நம்ம 108 கோயில் கட்டுறதுக்கு. ஆனா அவர் அவருடைய பர்சனல் அக்கௌண்ட் பேலன்ஸ், சன்னியாசிகளுடையது அதுதான். சன்னியாசிகள் வந்து எதையுமே சேர்த்து வச்சுக்க கூடாது. பொன் பொருள் இதெல்லாமே வந்து எதுவுமே அதுக்கு சந்நியாசம் என்னக்கூடியதுக்கு அந்த வார்த்தைக்கே வந்து அதாவது அர்த்தமே என்னன்னாக்கா எல்லாம் இந்த பௌதீகத்திலிருந்து எல்லாம் அதாவது துறந்து இருக்கிறது தான். அவங்க அக்கௌண்ட் பேலன்ஸ்ல எதுவுமே இருக்காது. அதே மாதிரிதான் அவருடைய அக்கௌண்ட் பேலன்ஸ்லும் அப்படிதான் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அவருடைய பிள்ளையும் வந்து கேட்டாராம், அவர் கொடுக்கவே இல்லையா. திஸ் இஸ் கிருஷ்ணாஸ் மணி அப்படின்ட்டாராம். தட் இஸ் அப்சல்யூட் லைட் இல்லையா. ஸோ நமக்கு என்ன தேவையோ அது கிருஷ்ணர் கொடுப்பார் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராங் கன்விக்ஷன் எனக்கு நேத்துக்கு என்ன எந்த அளவுக்கு ஒரு மனசு ஆனந்தம்னாக்கா, நானே பண்றேன்னு சொல்லியிருந்தா கூட எனக்கு வந்து ஆனந்தம் வந்திருக்காது. பகவான் என்ன செய்ய வச்சாரு இல்லையா, அவருடைய கருணையை நினைச்சு எனக்கு வந்து ஆனந்தம் வந்தது. அந்த ஆனந்தத்தை வந்து எப்படி சொல்லிக்கிறதுனே தெரியாம ஒரு சூழ்நிலை. அந்த ஸ்லோகம் ரிசைட்டேஷன் கூட அவ்வளவு ஃப்ளோ, நான் கூட எப்பயுமே ஸ்டக் ஆவேன். ஆனா அந்த அமைதியா சாந்தமா அந்த நிலையில வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எங்கேயுமே தங்கு தடையில்லாம சொல்ல வச்சாருன்னா தட் இஸ் த இறை அருள் அப்படின்னு நினைச்சேன் நான். ஸோ ஆல் கிரெடிட் கோஸ் டு கிருஷ்ணா ஒன்லி. நான் எதுவுமே அங்க சொல்லலை அப்படின்னு அந்த மனசு வந்து அப்போ அந்த ஆனந்தத்தை நம்ம வந்து உணரும் பொழுது கண்டிப்பா ஒவ்வொரு செயலிலுமே நம்ம வந்து அவரை காணலாம் என்பது நேத்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ். இதுதான் உங்களை எல்லாருக்குமே பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க எல்லாரும் கூட அந்த கான்ஃபிடென்ஸ் எடுத்துட்டு வரணும்.
என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸே உங்களுக்கு இப்ப நான் சொல்றேன் இது ஆக்சுவலி. ஸோ அதனால எக்ஸாமை கண்டு பயப்பட வேண்டியதே இல்லை. எனக்கே நேற்று காலையில 9:30 என்னன்னா எனக்கு டைமே இல்லை, படிக்கிறதுக்கு டைம் இல்லை எனக்கு. ஸோ 9:30க்கு கூட நான் ஆல்ரெடி ஒரு ரவுண்டு முந்தைய தினம் படித்தேன், நானும் ராதிகாமா சேர்த்து. நேற்று காலையிலயும் ஒரு ரவுண்டு பார்த்தேன். அப்பயும் எனக்கு கான்ஃபிடன்ஸ் வரல. அன்டில் ஐ கெட் கான்ஃபிடன்ஸ் நான் எக்ஸாம் எழுதவே மாட்டேன்னு தான் முடிவு பண்ணுவேன். அப்படிப்பட்ட நான் நேற்று கிருஷ்ணா எனக்கு இதை போஸ்ட்போன் பண்ணவும் எனக்கு பிடிக்கல. ஏன்னா இந்த ஒரு வாரமெல்லாம் உட்காந்து எனக்கு எப்படி படிப்பேன்றது அந்த விசிபிலிட்டியும் இல்லை, என்ன ஒர்க் லோடு வரும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. அதனால பெட்டர் நம்ம கம்ப்ளீட் பண்றது தான் பெஸ்ட்ன்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிச்சேன். ஆனா எல்லா கொஸ்டின்ஸுமே தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் தான். ஸோ அப்படி படிச்சதுனுடைய இது அங்க போன பிறகுதான் ரிமெம்பரன்ஸே வரும். அதனால நம்ம இங்க கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது நமக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையான்றது தான் பயம் இருக்கும். ஒன்ஸ் கொஸ்டின் பேப்பர் பார்த்த பிறகு டெஃபினட்டா ஆன்சர் கண்டிப்பா வரும். அதனால்தான் இறைவனுடைய தாழ் படிந்தால் நம்முடைய செயல்கள் அனைத்தும் அவரை மையமாக வைத்து நாம் செயலாற்றினால் நமக்கு எந்த பயமே இருக்காது அப்படிங்கிறது எப்படி நம்ம எழுதுவோம். மோர் தென் நானும் உங்களை மாதிரி ஒரு ஸ்டூடெண்டா இருந்து கேட்டுட்டு இருந்தா அவ்வளவு வருத்தப்படவே மாட்டேன். 10 பேருக்கு நம்ம எடுத்து சொல்லும் பொழுது நம்மளே சரியா எழுதாம போயிட்டா எப்படி அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் உள்ளுக்குள்ள இருந்தது எனக்கு. அதனாலதான் அந்த எக்ஸாமையே தவிர்த்துடணும்னு நினைச்சேன் நான் நேத்து. பட் அந்த எழுத வச்சார் அவரு. சரி, அதனால அவருக்கு தான் அந்த கிரெடிட் எல்லாம் சேரும், எந்த ஒண்ணுமே கிடையாதுங்கிறது அதை உணரும் பொழுது ரொம்ப பேரானந்தமாக இருந்தது. இது போல நம்ம சிறிய சிறிய நிகழ்ச்சிகளை எல்லாமே நம்ம நினைவு கூறும் பொழுது, அதனாலதான் பகவான் மீது நம்ம டவுட்டோட இருக்கவே கூடாது. நமக்கு அதாவது டவுட்ன்றதை விட இங்க நமக்கு டவுட் இல்லை, ஆனா கான்ஃபிடன்ஸ் நிறைய வைக்கிறதுக்கு இல்லை, ஸ்ட்ராங்கா வைக்கிறது இல்லை, நம்ம ரொம்ப லைட்டா வச்சிடறோம் நம்ம. ஸோ டவுட் இல்லாம இருக்கிறதுக்கு பதிலா நம்பிக்கை நம்ம உறுதியா வைக்கணும் அந்த இடத்துல. அப்ப கண்டிப்பா நமக்கு இறைவனுடைய அருள் கிடைக்க பெறுகின்றோம். ஸோ அதனால எக்ஸாம் இஸ் நாட் அ ஈஸி திங். ஏன்னா கடைசி எக்ஸாம் பக்தி சாஸ்திரி இல்லையா, இதை ஒழுங்கா இத்தனை 3-4 எக்ஸாம் கரெக்டா எழுதணும், 5வது எக்ஸாம் கரெக்டா எழுதலைன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருந்தது. ஓகே, சம்ஹவ் அவர் முடிச்சு கொடுத்தார். அது மாதிரி பக்தி பாதையில நிறைய தடை கற்கள் இருக்கும், நிறைய நமக்கு பொறுப்புகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, எழுதாதவங்க உடல் நலம் குன்றியவர்கள் முன்னாடியே சொன்னவங்க எல்லாம் ஓகே, இப்ப எதுவுமே சொல்லாம இருக்காங்க பாருங்க, அவங்களை இப்ப நான் ரீச் அவுட் ஆகணும். ஸோ அவங்களுக்கு எல்லாம் என்ன பயம் இருக்குன்னு எனக்கு கூட தெரியாது இல்லையா, சிலதெல்லாம் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியாம கூட இருக்கலாம். ஸோ அதனால அவங்க கிட்ட டைரக்டா பேசும்போது அது நல்லா தெரிய வரும். அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து அவங்களை எல்லாரும் எழுத வைக்கணும். நீங்க எல்லாரும் கூட எக்ஸாம் எழுதுனீங்கன்னாக்கா இதே மனப்பக்குவத்தோட உங்களுடைய பங்கு படிக்கிறது அதை படிச்சிருங்க. பகவான் உங்களை கண்டிப்பா எழுத வைப்பார். அதனால அதுல எந்த பயமும் தேவையே கிடையாது. ஸோ உங்க எல்லாருக்குமே நானே உங்களுக்கு இந்த கான்ஃபிடன்ஸ் சொல்லணும், கான்ஃபிடன்ஸ் தான் நீங்க எழுதணும்ன்றதுக்காக என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸா உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே மாதாஜி, ஒண்ணு சொல்லிக்கிறேன் மாதாஜி. அந்த எக்ஸாமுக்கு நானும் மணிமேகலை மாதாஜியும் 2 பேரும் பேசிதான் இது எழுதினோம். ஆனா எல்லாமே நல்லா எழுதினோம் மாதாஜி. இந்த 12 கொஸ்டின் தெரிஞ்சது. அப்புறம் எழுதி இப்ப யோசிச்சு பார்த்தா சரியா வரமாட்டேங்குது மாதாஜி. அதெல்லாம் எழுதிட்டோம், அது ஏன்னா எக்ஸாம் இல்ல அந்த பயத்துல ஏத்திருப்பீங்க, பகவானை நினைச்சிருப்பீங்க. இப்ப நார்மலா இருக்கும்போது அப்படிதான் இருக்கும். அப்புறம் நான் யோசிச்சு கட்டுறேன், அப்புறம் கண்டுபிடிச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா வந்தது. மணிமேகலை எங்களுக்கு நல்ல பேரு நீங்க தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்க. தொண்டருக்கு தொண்டர், ஏதாவது இதுதான் ஒரு சகாயமே ரொம்ப முக்கியமானது இல்லையா. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம கண்டிப்பா ஷேரிங் பண்ணிக்கணும். இட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நானும் ஷேர் பண்ணிட்டேன் மாதாஜி. என்னால எழுத முடியாதுன்னு நான் சொல்றப்ப கூட நீங்க யாரையாவது வச்சு எழுதுங்கன்னு சொன்னீங்க. பட் நான் சொல்லிட்டேன், நான் மேக்சிமம் படிச்சுட்டேயா, நீ தான் எழுத போற, நான் தான் எழுதுவேன், யாரையும் வைக்க மாட்டேன். டீச்சர் இல்லையா, கண்டிப்பா எப்பவுமே அவர்கிட்ட ஒப்படைச்சிருவேன் மாதாஜி. அவ்வளவுதான், தட் இஸ் ஃபைன். அவ்வளவுதான் மாதாஜி. நமக்கு மேல ஒரு இறையருள் இருக்கு, அவர் தான் நம்மள மாதாஜி. எனக்கு ஃபீவரே வந்துருச்சு மாதாஜி. நீங்க நிறைய பால் போட்டு இல்ல படிக்கல மாதாஜி. கெஸ்ட் வந்துட்டாங்க. ஒரு 3 நாளா என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. அப்புறம் பகவானே நான் ஏதோ ஏதோ படிச்சிருக்கேன், அதை வச்சு நீ என்ன காப்பாத்தணும்னு சொல்லிட்டு மாத்திரை போட்டுட்டு ஹாப்பியா எழுதுனா ஏதோ ஓரளவு எழுதியிருக்கேன் மாதாஜி. கிரேட் கிரேட். எல்லாரும் எவாலுவேஷன் இந்த செகண்ட் இவங்க எல்லாரும் எழுதி முடிச்ச பிறகு நம்ம எவாலுவேஷன் பண்ணி உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் மாடியூல் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். எக்ஸ்பீரியன்ஸ் ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன். எனக்கு 4 பல்லு நேத்து பிடிங்கிட்டு வந்தோம்.
அப்புறம் மலையாள மாதாஜி சொன்னாங்க, நீங்க வந்து அந்த மகாமந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னாங்க. அவங்க ஊசி போட்டாங்க, நான் எந்த ஆக்ஷனுமே பண்ணலைன்னா நான் மகாமந்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் டாக்டருக்கு டவுட் ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து சென்சேஷன் தெரியுது அப்படின்னாங்க. தெரியுது அப்படின்னு கையில ஜாட காட்டினேன். அந்த மகாமந்திரத்தோட இது பாருங்க, அந்த ஊசி குத்துறது கூட எனக்கு தெரியல மாதாஜி. அது சொல்லிடணும். ஏன்னா சொன்ன பிரச்சாரம் இது. அப்பா இது எனக்கு சொன்னது மணிமேகலை மாதாஜி தான். நீங்க ஏன் பயப்படுறீங்க, நீங்க மகாமந்திரம் சொல்லிட்டே இருங்க. நான் போய் கண்ணு முன்னப்ப அப்புறம் மகாமந்திரம் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனா நிஜமா ஒரு எறும்பு கடிச்ச அளவு கூட எனக்கு அந்த பெயின் தெரியல. அவங்களுக்கு டாக்டருக்கே டவுட் ஆகி, என்ன உங்களுக்கு ஏதாவது தெரியுதா, நான் குத்துறது தெரியுதா, அவங்களுக்கு ஏதாவது சென்சேஷன் இல்லாம போயிட்டா இருக்குன்னு நினைச்சிட்டாங்க. இல்ல இருக்கு அப்படின்னு. ரொம்ப பயந்துகிட்டே இருந்தாங்க. அப்புறம் சொன்ன மாதாஜி, இந்த மாதிரி நீங்க சொல்லுங்க, ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு சொன்னதுக்கு ஒண்ணும் ஆகாது. No issues. Yes, by remembering Lord Krishna in devotion throughout one's life, இல்லையா? அதாவது ஒருவருடைய வாழ்க்கையில வந்து தெரியல, நமக்கு மைண்ட் வந்து அங்க கிருஷ்ணா சொல்லிட்டே இருக்கிறப்போ இந்த பெயினே நமக்கு தெரியல. Fixing your mind on him, அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த சூழ்நிலையுமே வந்து பகவானை நினைக்கக்கூடிய பிராப்தம் பெறுவது அவரை நாம நினைவில் கொள்வதால் மட்டும்தான். சோ அதுதான் போன அத்தியாயத்தினுடைய முடிவு. அதை தான் நம்ம இப்போ வந்து எடுத்துட்டு வரோம். ஸோ எப்பொழுதுமே அவரை நினைவில் கொள்ளக்கூடிய அந்த நிலையை நாம் ஏற்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக மரணிக்கும் பொழுதும் பை டிஃபால்ட்டா அவருடைய நாமங்கள் அதுதான் நம்ம வந்து கண்டிப்பா சொல்லுவோம். நம்மளையே அறியாமல் வரக்கூடிய, இப்ப நம்மளையே அறியாம எங்கன்னா போனா இப்ப சாமி கும்பிடும் போது என்ன நினைப்போம், இப்ப ஹரே கிருஷ்ணா மந்திரம் தான் வரும் உங்க எல்லாருக்குமே. இதை நீங்க கண்டிப்பா உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல பாக்கலாம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா மந்திரம் கண்டிப்பா வரும், எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு வரும். அதாவது எதை நாம வந்து கண்டினியூஸா செய்யறோமோ அது மட்டும் நமக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். எஸ்பெஷலி yes, one can attain his supreme abode beyond the material world, இல்லையா? சோ இந்த பௌதிக உலகத்திற்கு மேல இருக்கக்கூடிய இந்த ஆன்மீக உலகத்திற்கு வந்து அடைவது என்பது உறுதி என்பதை இந்த பதத்துல இந்த சாப்டர்ல வந்து சம்மரியா வந்து பிரபுபாதர் சொல்லி இருக்கக்கூடிய அவருடைய வியாக்கியானத்துல வந்து சம்மரி இதுதான் இது. சோ பேக்ரவுண்ட் போன அத்தியாயத்தினுடைய கண்டினியூஷன் இப்ப பாக்குறோம் இல்லையா? லாஸ்ட் 2 verses, அந்த அதாவது 30 verses நினைக்கிறேன், 7.30 7.29 அந்த 2 versesல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்லோகங்கள்ல லார்ட் கிருஷ்ணா யூசஸ் செவரல் டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இன்க்ளூடிங் பிரம்மன், ஆத்யாத்மா. ஸோ அதாவது அர்ஜுனா ஆஸ்க் ஃபார் கிளாரிபிகேஷன், அதனுடைய கண்டினியூஷன் தான் இங்க வரப்போகுது இல்லையா? பிரம்மம் என்றால் என்ன, ஆத்மா என்றால் என்ன, பலநோக்கு செயல் என்றால் என்ன இல்லையா? இந்த ஜடத்தோற்றம் தான் யாது, தேவர்கள் யார் அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாமே அவர் வந்து கேட்பார். ஸோ அதை தான் நாம் இந்த இடத்துல இப்ப படிக்க போகின்றோம். ஸோ அர்ஜுனா ஆஸ்க்ஸ், அதாவது நிறைய கொஸ்டின் கேட்கிறார், 8 கேள்விகள் கேட்கின்றார் அவர் வந்து. அதற்கான விடைகள் தான் இப்ப வந்து பகவான் வந்து கொடுக்க போகின்றார், தொடர்ச்சி அதுதான். ஸோ லார்ட் டெக்ஸ்ட் 3 to 4 வந்து லார்ட் கிருஷ்ணா ஆன்சர்ஸ் 7 of those questions and he answers the last question in the rest of the chapter. அதாவது முதல் அந்த 7 கேள்விகளுக்கு வந்து இந்த 3-4 ஸ்லோகத்திலேயே வந்து விடைகளை கொடுத்து விடுகின்றார் பகவான். அந்த லாஸ்ட் கொஸ்டின் வந்து மிச்சம் இருக்கக்கூடிய இந்த சாப்டருடைய எந்திய ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய விளக்கங்களை அவர் கொடுக்கின்றார். கிருஷ்ணா ஆல்சோ ஸ்பீக்ஸ் அபவுட், அதாவது பகவான் வந்து மேலும் அவர் என்ன எடுத்துரைக்கின்றார், கேவல பக்தி, பியோர் டிவோஷனல் சர்வீஸ். இதுதான் பக்தி ரசாமிரத சிந்தல வந்து நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய ஒன்று. அதாவது அந்யாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூல்யேஷ கிருஷ்ணானுசீலனம் பக்திர் உத்தமம். சோ அதாவது பக்திர் உத்தமம், உத்தமமான பக்தி என்பது தூய பக்தி சேவை என்று பொருள். சோ அது எதனால வருகின்றது, ஒருவர் எந்த பௌதீக ஆசைகள் இல்லையா எதனோடு சம்பந்தப்பட்டது, ஒன்று ஞானத்தினாலேயோ ஒன்று கர்மத்தினாலோ, இல்ல 2 விதமான யோக முறைகள். கர்மயோகத்தினால வரக்கூடியது பலன் கருதும் செயல்கள், ஞானத்தினால் வருவது வந்து ஸ்பெகுலேஷன், பிலாசபி ஸ்பெகுலேஷன் இல்லையா, தத்துவங்கள் வந்து அவர்கள் உணர்றதுக்கு ஏத்த மாதிரி அவர்கள் எடுத்துரைக்கிறது. இதுல வந்து எந்த மெட்டீரியலிஸ்டிக் பெனிஃபிட்டும் இல்லாம, பௌதீக லாபம் இல்லாம செய்யக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு இதுதான் வந்து பக்தி சேவை தான் வந்து அதாவது அனுகூல்யம், இன்ஃபேவரபிள் இல்லையா? பக்தி சேவை யாருக்கு ஃபேவரபிளா நம்ம செய்யணும், இன்ஃபேவரபிள் டு த லார்ட், அதாவது பகவானுக்கு ஃபேவரபிளா செய்யணும், அவருக்கு அனுகூலமான முறையில் செய்யும் பொழுது அதுதான் தூய பக்தி சேவை என்று பொருள். சோ அந்த அதுதான் கேவல பக்தி, அனன்ய பக்தி, தூய பக்தி சேவை, இதெல்லாம் ஒன்றுதான். சோ இது வந்து தட் இஸ் த டாப் மோஸ்ட் பக்தி சேவை. சோ யோகா மிஸ்ரா பக்தி,
அதாவது இன்னொரு யோகத்தோட கலக்கிறது. டிவோஷனல் சர்வீஸ் மிக்ஸ்டு வித் யோகா, டிவோஷனல் சர்வீஸ் மிக்ஸ்டு வித் கர்மா, அதே மாதிரி வந்து டிவோஷனல் சர்வீஸ் மிக்ஸ்டு வித் ஞானம், இந்த மாதிரி வந்து யோக மிஸ்ரா பக்தி இதெல்லாமே நம்ம படிக்கிறோம். ஸோ இதுல வந்து மிஸ்ரா என்றால் மிக்சட். ஆக்சுவலி நம்ம வந்து 2 விதமான இது பக்தி இருக்கும், அதோட ஒன்று கர்மமோ இல்ல ஒரு ஞானமோ வந்து அஷ்டாங்க தியானமோ இருக்கக்கூடிய இந்த நிலைகள்ல தான் வந்து இந்த 3 விதமான நிலைகள்ல வந்து நம்ம வந்து பக்தி சேவை புரியறது. அப்படின்னா இவங்க பேசிக்கா என்ன பண்ணுவாங்கன்னாக்கா நிஷ்காம கர்ம யோகத்திலிருந்து முடிவு செய்வது என்னன்னாக்கா முடிவுல வந்து அவங்க வந்து பக்தியில வந்து நிறைவு பெறுவாங்க. அதே மாதிரி வந்து ஞானதளத்தில் இருந்து கொண்ட அவர்கள் வந்து இறுதியில பக்தியை வந்து மேன்மையா செய்வாங்க. அந்த இதுல வந்து நிறைவடைய வேண்டும். அதே மாதிரி அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல தியான பயிற்சிகள் இல்லையா, அதுல வந்து அவர்கள் வந்து திளைத்திருந்து மேலும் வந்து யோக தளத்துல அதாவது பக்தி யோகத்துல வந்து நிறைவு அடைவது. சோ இப்படி இந்த 2 விதமான யோகங்கள் கலந்து நம்ம செய்யும் பொழுது அது அந்தந்த ஞான மிஸ்ரா பக்தி, யோக மிஸ்ரா பக்தி அப்படின்றதெல்லாம் வரும். ஸோ மிக்சடு வித் யோகா. ஃபேக்டர்ஸ் தட் டிட்டர்மைன் சோல்ஸ் டெஸ்டினேஷன் வென் இட் லீவ்ஸ் த பாடி. அதாவது நம்மளுடைய இறுதி இலக்கு எது அப்படிங்கிறது எல்லாமே எதை கொண்டு நாம வந்து அது தெரிந்து கொள்ள முடியும் இல்லையா. அதை பற்றி இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா செல்லும் பொழுது எந்த இலக்கை போய் அது சேரும் என்பதை நாம் ஆற்றக்கூடிய கர்மங்களை பொறுத்து தான் அமைய பெறும் இல்லையா. நம்முடைய இருப்பை பொறுத்து தான் நாம் எந்த இடத்துக்கு போய் சேருவோம் என்பதை பற்றி அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் என்ன, அந்த ப்ராசஸ் என்ன அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். யோகத்தில் இருப்பவங்களுடைய இறுதி இலக்கு வேறு இல்லையா. ஞானதளத்தில் இருப்பவர்கள் அதாவது அவர்களுடைய இலக்கு பிரம்மன் அப்படின்னாக்கா அவங்க பிரம்ம ஜோதிர்ல கலக்கணும்னு நினைப்பாங்க. அதே பக்தி சேவையில இருக்கிறவங்க வந்து அதாவது வைகுண்டம் கோலோகத்திற்கு செல்லணும்னு நினைப்பாங்க. ஒவ்வொருத்தரும் டெஸ்டினேஷன். அதே மாதிரி கர்மகாண்டால இருக்கிறவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய சொர்க்கலோகத்திலேயே வந்து இருக்கக்கூடிய, இல்லைன்னா அவங்க முன்னோர்களை வணங்கினா முன்னோர்கள் இருக்கக்கூடிய லோகத்துல, அந்த மாதிரி அவங்கவுங்களோட இலக்கு வந்து நிர்ணயிக்கப்படுகின்றது. ஓகே, இப்ப நாம வந்து ஒரு நிமிஷம் எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன் நானு. ஒரு நிமிஷம். இன்னைக்கு நான் ஃபுல்லா வந்திருக்கீங்க. தேங்க்யூ வெரி மச். இத்தனை பேர் வந்திருக்கீங்க. ஆஃப்டர் லாங் டைம் ஐ எம் சீயிங் த ஃபுல் ஸ்ட்ரென்த். ஆக்சுவலி இதே மாதிரி நீங்க கடைசி வரைக்கும் எல்லாருமே வந்து கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க. That is the only thing I am expecting. Okay? Sure, madam. Okay, thank you. நான் மியூட் பண்ணிட்டேன், நீங்க யாரும் பேச முடியாது. நான் குரூப் டிஸ்கஷன் வரும்போது உங்களை அன்லாக் பண்றேன். ஓகே, ஸோ பிரம்மன் என்றால் என்ன இல்லையா. ஸோ பிரம்மன் நம்ம வந்து இந்த ஆத்மாவை தான் வந்து பிரம்மன் என்று சொல்லப்படுது. நித்தியத்தன்மை தான் வந்து நம்ம வந்து அதாவது ஜீவன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. பிரம்மன் என்றால் என்ன, இந்த உயிர் வாழிதான் வந்து பிரம்மன். அதே மாதிரி பகவான் வந்து பரபிரம்மன், அவர் எப்பவுமே நித்தியமானவர். அவரிலிருந்து தோன்றிய இந்த அணு ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பிரம்மன். ஸோ ஹையஸ்டா நாம வந்து தியான பயிற்சிகளோ நாம வந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்துல இருந்தா பிரம்ம நிலையை தான் நாம காண முடியும். ஸோ இந்த இன்ரெஸ்ட்ரக்டபிள் அதுதான் அக்ஷரம், அதாவது அழிவற்ற அதாவது அழிவற்ற இந்த தெய்வீகமான இந்த உயிர் வாழி வந்துதான் வந்து செப்பரேட்டட் ஃப்ரம் த மெட்டீரியல் பாடி. இதோட வந்து இணையறது இல்லையா. இந்த பௌதீக பண்புகளாலான இந்த உடலோட அதாவது இந்த தெய்வீகமான இயல்புடைய இந்த ஆத்மா வந்து இதனோடு இணைகின்றது. ஸோ அழிவற்ற அந்த பொருள் இல்லையா, அந்த உயிர் வாழிதான் வந்து ஜீவன் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. பிரம்மன் ரெஃபர்ஸ் டு த லிவிங் என்டிட்டி. பிரம்மன் ஜீவா எல்லாம் ஒன்றுதான். பிரம்மன் என்பது ஒரு நிலை. ஆக்சுவலி அந்த நிலை செல்லும் பொழுது நாம 3 குணம் அதாவது சமாதி நிலையை வந்து அடையும் பொழுதுதான் பிரம்மன் ஆகின்றது. சோ பரபிரம்மன் வந்து பகவானை குறிக்கின்றது. போத் ஆர் நாட் சேம், அதாவது குவாலிட்டியில வந்து ஒன்றுதான். அதாவது அழிவற்ற தன்மையில் வந்து பிரம்மனும் சரி அதாவது ஜீவனும் சரி பரமாத்மாவும் சரி ஒன்றுதான். ஆனால் அதாவது அளவுல பார்க்கும்போது குவான்டிட்டியில பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து இன்கன்சீவபிள் அப்படின்னாக்கா அளவிட முடியாத நிலையில இருக்கிறவர் பகவான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். Although word Brahman is also sometimes used to refer supreme lord in certain context, அதாவது அப்சல்யூட் பிரம்மன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. பூரணத்தினுடைய அதாவது அப்சல்யூட் ட்ரூத், அப்சல்யூட் பிரம்மன் இதெல்லாமே ஒன்றுதான். அந்த இடத்துல பிரம்மன் என்று நாம் சொல்வது பகவானை. பூரணம் என்று வந்தாலே அவருக்கு தான். அவரிலிருந்து தோன்றிய நாம் எல்லாருமே வந்து பின்ன பகுதிகள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மம் என்றால் என்ன, அதாவது இந்த உடலுக்கும் இல்லையா
இந்த அதாவது இந்த மனதுக்கும் இடையில நடக்கக்கூடிய அதாவது செயல்பாடுகள் இல்லையா, அதுதான் ஆத்தியாத்மம் என்று சொல்லப்படுவது. அதாவது ஆத்தியாத்மிக் அது எல்லாமே மிசரிஸா நம்ம கண்டுபிடிக்கிறோம் இல்லையா, அதாவது துயர். சோ ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் இல்லையா, இந்த 3 நிலைகளை 3-fold மிசரிஸ், மும்மடங்கு துயரங்கள் அப்படின்னு படிக்கிறோம். ஆனா இந்த செயல்பாடுகள் எல்லாமே ஆத்தியாத்மிகம், ஆத்தியாத்மா, ஆதி பௌத்திகா, ஆதி தெய்வீகா அப்படின்னா அந்த செயல்கள் சொல்றது துக்கத்தை தான் ஆத்தியாத்மிகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம் என்று சொல்வோம். ஆனா அந்த செயல்கள் இந்த உடல்ல இருக்கக்கூடிய இந்த ஜீவன் இந்த உடலோடு இருக்கும் பொழுது என்னென்ன செயல்களில் ஈடுபடுகின்றது, இந்த ஆத்மா என்ன செய்கின்றது, புத்தியை அதாவது செயல்படுத்த வைக்கின்றது. இட் இஸ் இன்வோக்கிங். அதை செயலை செயல்படுவதற்காக இந்த ஆத்மாவை செயலாற்றக்கூடிய இந்த நிலை இந்த புத்தியை செயலாற்றுகின்றது இந்த ஆத்மா. இந்த புத்தி என்ன செய்கின்றது, மனதை செயல்படுத்த வைக்கின்றது. மனது என்ன செய்கின்றது, இந்த புலன்களை எல்லாமே செயல்பட வைக்கின்றது. ஸோ இதெல்லாமே கனெக்டிவிட்டி தான். ஸோ சுபாவம், ஆத்தியாத்மம் சுபாவம் என்று சொல்லப்படுகின்றது. அப்படின்னா இந்த மனசு, இந்த உடல் இல்லையா, இந்த இரண்டுக்கு இடையில ஒரு டிசிஷன் மேக்கிங். சோ இந்த மனசு ஒன்றை செய்யணும்னு நினைக்கும் பொழுது இந்த உடல் எந்த அளவுக்கு அதை செயல்பாட்டில் இயக்குகின்றதோ அந்த ரிலேஷன்ஷிப் தான் ஆத்தியாத்மம் என்று சொல்லப்படுது. அதே மாதிரி ஆதி பௌத்திகம் அப்படின்னாக்கா நமக்கும் இந்த இயற்கையோடு இருக்கக்கூடிய பிற உயிர்வாழிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு தான் ஆதி பௌத்திகா. ஆதி தெய்வீக் என்பது இந்த ஜீவன்களுக்கும் அதே மாதிரி தேவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு இல்லையா. நாமும் தேவர்களை வணங்குகின்றோம் இல்லையா, அவர்களும் நம்ம இருவருக்குமே கண்டிப்பா ஒத்துழைப்பு தேவை. நாமளும் அவரை வணங்குகின்றோம், அவர்களும் நமக்கு பரிபாலிக்கிறார். உண்மையிலே அந்த பரிபாலனை எல்லாமே பகவான் கிட்ட இருந்து தான் வருது. ஆனா எல்லா இடங்களிலுமே அவர் அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் எல்லாமே அவருடைய விரிவங்கங்கள் இல்லையா, அவருடைய அவதாரங்கள் எல்லாமே இருக்கிறது. அவரால் படைக்கப்பட்ட தேவர்கள் இந்த பௌதிக உலகத்தை ஆள்வதற்காக தான் பகவான் படைத்தார் இல்லையா. சோ அந்த ஆளும் நிலையில அவங்களோட நமக்கு ஒத்துழைப்பு கண்டிப்பா தேவை இல்லையா. அதனாலதான் சில காலகட்டங்களை நம்ம வறட்சியை காண்கின்றோம், இல்லைன்னா அதாவது நமக்கு சுனாமி மாதிரி அதாவது மழை எல்லாம் அடிச்சிட்டு போறது பாக்குறோம் இல்லையா. இதெல்லாமே இயற்கையினுடைய சீற்றங்களாக நாம பார்க்கின்றோம். அது ஆதி தெய்வீக்னு சொல்லுவாங்க அந்த சீற்றங்களுக்கு. ஆனா இந்த இருவருக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த ஒத்துழைப்புக்கு ஆதி தெய்வீகா அப்படின்னு நம்ம சொல்லணும். So the an eternal nature or the impression that accompany jiva and govern the body இல்லையா. இந்த ஜீவன் தான் நம்மள இந்த உடல்ல இருக்கக்கூடிய செயல்களுக்கெல்லாம் மூல காரணம் செயல்படுத்துவதற்கே இல்லையா. அதாவது கதோபனிஷத்ல நீங்க அந்த பிக்சர் கூட நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த குதிரைகள் இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் சாப்டர் இல்லையா, அது வர்றது நமக்கு அந்த குதிரைகளோடு இருக்கக்கூடிய சென்சஸ் இல்லையா. 5 குதிரைகள் இருக்கும், 5 புலன்கள். அந்த கடிவாளம் ஒருத்தர் கையில இருக்கும் இல்லையா. அந்த கடிவாளம் என்பது எதை குறிக்கின்றது, அது மனதை குறிக்கின்றது. அந்த கடிவாளம் புடிச்சிட்டு இருக்கவங்க யாருன்னு சொல்லுங்க, புத்தி இல்லையா. கடிவாளம் என்பது மனசு. சோ அந்த கடிவாளம் யாரோட தொடர்பு இருக்கின்றது, இந்த குதிரைகளோட தொடர்பு இருக்கின்றது. அதே மாதிரி அந்த கடிவாளத்தை புடிச்சிட்டு இருக்கிறது யாரு, இன்டெலிஜென்ஸ் இல்லையா. சோ ஒரு ஜீவன்ல இருக்கக்கூடிய இந்த உடல்ல இருக்கக்கூடிய நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அதாவது ஒரு லெவலான இன்டெலிஜென்ஸ் உண்டு. அதற்கேற்றவாறுதான் நம்ம செயல்படுகின்றோம். ஆனா அந்த புத்தி என்பது எதன் அடிப்படையில் நாம கிடைக்கப்பெறுகின்றோம், குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நமக்கு கிடைக்க பெறுகின்றோம் இல்லையா. சோ இந்த புத்தி அந்த புத்தி அந்த குதிரை வண்டியை ஓட்டின்னு இருக்கு. பின்னாடி பயணிப்பவன் யார், ஆத்மா. சோ ஆத்மா முதல்ல சொல்வான் இதுதான் டெஸ்டினேஷன் நீ போன்னு சொல்லிட்டு இல்லையா. அந்த டெஸ்டினேஷன் நோக்கி இந்த புத்தி செயல்படும். புத்தி கடிவாளத்தை பிடிச்சி மனசை இயக்கும். மனசை அந்த குதிரைகள் புலன்களை இயக்கி விட்டுடும். இப்படிதான் நம்ம இந்த உடல். அந்த ஓமையை நாம இதை புரிஞ்சுக்கணும். சோ இயற்கை, அதாவது நித்தியமான இயற்கை சுபாவம் இல்லையா, அதுதான் நம்ம ஆத்தியாத்மா அப்படின்னு சொல்றோம். இந்த சுபாவம் என்பது என்ன, நாம வெளிப்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் தான். ஒரு செயலை நாம சாந்தமாக வெளிப்படுத்த முடியும், ஒரு செயலை குரோதமாகவும் வெளிப்படுத்த முடியும், ஒரு செயலை துக்கமாகவும் நம்மளால வெளிப்படுத்தும். டிஃபரெண்ட் பாவாஸ் நம்மளே காட்டுறோமா இல்லையா. சில சமயங்கள் நமக்கு பிடிக்காத செய்தா நமக்கு கோபம் வருது, நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா நம்ம சந்தோஷப்படுறோம். சில சமயத்துல எல்லாருக்கும் துக்கமா இருக்கக்கூடிய செய்தியும் நம்ம
இயற்கை சீற்றங்கள் எல்லாம் கேள்விப்படும் போது நமக்கு அது துக்கத்தையும் வந்து விளைவிக்கின்றது. எத்தனையோ பேர் மரணிக்கிறார்கள் போர் முனையில. இதெல்லாம் கேட்கும் பொழுது நமக்கு வந்து மனசுல கொஞ்சம் வருத்தம், சங்கடம் எல்லாம் வருது இல்லையா? அதற்கேற்றவாறு நம்ம புலன்களும் வந்து நம்ம பிசிக்கலா நம்ம வந்து வெளிப்படுத்திடுவோம். நம்ம சுபாவம் நடத்தை எல்லாமே ஈஸியா வந்து புலப்படக்கூடிய ஒன்றுதான். அந்த சுபாவம் நடத்தை எல்லாம் நாம எந்த குணாதிசயத்தோடு நாம ஆட்கொள் இருக்கின்றோமோ அதற்கேற்றவாறு நம்முடைய செயல்கள் எல்லாமே அமையும் இல்லையா? ஒரே செயலை வந்து சத்துவத்துல இருக்கிறவங்க ஒரு மாதிரி செய்வாங்க, ரஜோல இருக்கிறவங்க ஒரு மாதிரி செய்வாங்க, தாம்சிக்ல இருக்கிறவங்க ஒரு மாதிரி செய்வாங்க இல்லையா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், தாம்சிக்ல இருக்கிறவங்களுடைய உணவு வகைகளே வேறு, அதே மாதிரி ரஜோல இருக்கக்கூடிய உணவு வகைகளே வேறு, அதே மாதிரி சத்துவத்துல இருக்கிறவங்களுடைய உணவு வகைகளே வேறுன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஜூசியா, அதே மாதிரி வந்து பால், இந்த மாதிரி இதெல்லாமே சாத்விகமான உணவாக கருதப்படுகின்றது இல்லையா? ரஜோல பாத்தீங்கன்னாக்கா ஒரு பர்டிகுலர் டேஸ்ட், இல்லைன்னா மிக புளிப்பு, மிக காரமாக, இந்த மாதிரி ஏதோ ஒரு டேஸ்ட்டுக்கு நம்ம அடிமையா இருப்போம். அப்ப அதற்கேற்றவாறு நம்மளுடைய இந்த பௌருஷமா பேசுறது, கோவப்படி பேசுறது, ஆதிக்கத்தோட அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லையா, அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதாவது உணவுக்கேற்றவாறு நம்முடைய அதாவது சுபாவம் நடத்தை எல்லாமே வந்து டிசைட் ஆயிடும். தாம்சிக் அவங்க அதாவது சாப்பிடக்கூடிய நிலையில இல்லாத உணவு கூட அவங்க சாப்பிடுவாங்க. அவங்களுடைய டேஸ்டே வந்து டிஃப்ரெண்ட் இல்லையா? ஸோ அப்படிப்பட்டவர்கள் வந்து தாம்சிக். ஸோ அவர்களுக்கு வந்து எப்பொழுதுமே தன்னுடைய அந்த சமயத்துல அவர்கள் என்ன சுகிக்கின்றார்கள் அது அவங்களுக்கு தான் சுகமா தெரியுமே தவிர மற்றவர்களுக்கு அது சுகமாக காணாது. ஃபார் எக்ஸாம்பிள், போதைக்கு அடிமையாகி இருப்பவன் குடிச்ச பிறகு அவன் வந்து ஏதோ சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி தான் அவனுக்கு இருக்கும். ஆனால் அதை கண்டு அவர் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சங்கடத்துல இருப்பாங்க இல்லையா? சோ அது ஒரு நன்மையான ஒரு நல்ல சூழ்நிலை கிடையாது. சோ அதுல இருந்து நம்முடைய சுபாவம் நடத்தை யாரு வேணாலும் ஈஸியா எவாலுவேட் பண்ண முடியும் இல்லையா? சோ அதுதான் வந்து ஆத்யாத்மம் என்று சொல்லப்படும். இந்த உடல்ல இருக்கக்கூடிய இந்த புலன் உறுப்புகள் மற்றும் மனது இல்லையா, புத்தி மற்றும் இந்த ஜீவன் ஆத்மா, இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு தான் ஆத்யாத்மம். சோ கர்மம் என்றால் நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் தான் கர்மம். சோ நாம் எந்த விதத்துல அந்த செயல்களை ஆற்றுகின்றோமோ அதற்கேற்றவாறு நம்முடைய பலன்களும் வந்து அமைகின்றன. நிஷ்காம கர்ம யோகத்தில் செய்தால் பக்தி கொண்டு நம்ம செய்தால் பக்தி யோகம், நிஷ்காமத்தில் செய்தால் பலன்களை துறக்கல் இல்லையா? அதே வந்து கர்ம யோகத்தில் செய்யும் பொழுது பலன் நோக்கு செயல்கள். கர்ம காண்டா வந்து அட்லீஸ்ட் கர்ம யோகத்துல செய்யும் பொழுது நம்ம வந்து பேசிக்கா தான தர்மங்கள் புண்ணியங்கள் எல்லாமே நிறைய செய்வோம். அட்லீஸ்ட் நம்ம சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு ஒரு பிராப்தம் உண்டு இல்லையா? கர்ம காண்டால பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு அவங்களுடைய சுயபுலன் திருப்திக்காகவே அவர்கள் வந்து செய்யக்கூடிய செயல்கள் இல்லையா? சென்ஸ் கிராட்டிபிகேஷன். அவர்கள் வந்து இழிவான ஒரு பிறவிக்கு தான் அவங்க வந்து தள்ளப்படுவார்கள். அதனால நம்முடைய ஆசைகள் எல்லாமே நம்முடைய குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு அமைகின்றது. இந்த குணாதிசயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதுதான் இல்லையா? முந்தைய ஜென்மங்களில் நாம் ஆற்றியிருக்கக்கூடிய கர்ம பலன்கள், மரணிக்கும் பொழுது நாம் என்ன உணர்வுகளோட மரணித்தோமோ அதற்கேற்றவாறு ஒரு உடலையும் நாம் பெறுகின்றோம். குறிப்பிட்ட விதமான கண், காது இல்லையா, காம்ப்ளெக்ஷன், ஒரு கலர், ஒரு ஹைட்டு, அப்புறம் பர்சனாலிட்டி எல்லாமே நமக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு தேகத்தை நமக்கு பகவான் கொடுத்திருக்கார் அப்படின்றது வந்து அவர் கொடுக்கல. நாம முந்தைய ஜென்மத்துல என்னென்ன கர்மங்கள் செய்தோமோ அதற்கேற்ற பலன்களாக நாம வந்து ஒரு குறிப்பிட்ட விதமான கண், அதே மாதிரி நாசி, எல்லாமே உடல் அமைப்பு ஸ்ட்ரக்சரே வந்து நமக்கு அதற்கேற்றவாறுதான் நமக்கு கிடைக்கின்றது. அதனால ஒருத்தர் வந்து அதாவது குருடாகவோ இல்ல வந்து கால் ஊனமாகவோ பிறக்கின்றார்கள் என்றால் அது எல்லாமே அவர்களுடைய கர்ம பலன்தான் அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். The fruitive activities of the jiva, karma, எதெல்லாம் நம்மள பந்தப்படுத்துதோ that is called as karma இல்லையா? That lead to transmigration from one material body to another material body இல்லையா? ஒரு உடலிலிருந்து இன்னொரு உடலுக்கு நமக்கு வந்து மாற்றம் கொடுக்கக்கூடியது இல்லையா? சோ நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன், அது அப்படின்னா இன்னொரு பிறவி நமக்கு உண்டுன்னு அர்த்தம். எது வரைக்கும் நாம கர்மகாண்டா மோட்லயோ இல்ல வந்து ஒரு பலனை எதிர்பார்த்து வந்து நம்முடைய கர்மங்களை நாம் செய்கின்றோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு வந்து இன்னொரு உடலை ஏற்கக்கூடிய மார்க்கம் தான் நமக்கு கிடைக்க பெறும். இட் இஸ் வேரியட் கிரியேஷன் ஆஃப் மெட்டீரியல் பாடிஸ் பை த ஃபோர்ஸ் ஆஃப் மெட்டீரியல் கான்சியஸ்னஸ் இல்லையா? சோ நாம அப்படின்னா நம்ம ஆற்றக்கூடிய காரியங்கள் அனைத்துமே பௌதீகத்திலிருந்து தான் நாம செயல்படுகின்றோம். அப்ப பௌதீகத்தினுடைய அந்த ஆளுமையின் கீழே மெட்டீரியல் நேச்சர்ல நம்முடைய ஆதிக்கம் மேலும் மாயையினுடைய சக்தியில நாம வந்து, மாயை என்பது நம்ம எந்த ரூபத்துல காண்கின்றோம்? மாயை என்பது ஆத்மாவின், அதாவது மேல இருக்கக்கூடிய அந்த எந்த ரூபத்துல பார்க்கின்றோம்? காலையில தான் உங்களுக்கு சொன்ன பாகவதத்துல இல்லையா? அதாவது மாயை என்பது அகங்காரம்,
மற்றும் புத்தி மற்றும் இந்த மனது இல்லையா, இந்த இந்த மூன்றுமே சேர்ந்ததுதான் சூக்ஷ்ம உடல். சோ அந்த சூக்ஷ்ம உடல் தான் மாயையாக நம்முடைய இந்த ஆத்மாவின் மீது பாத்தீங்கன்னாக்கா ஒரு இப்ப எப்படி நம்ம ட்ரெஸ் போட்டிருக்கோமோ அந்த மாதிரி இந்த ஆத்மாவை அதாவது கவர்ந்து விடுகின்றது. சோ உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா எழுச்சி உருவது எதனால் என்றால் இந்த மாதிரி இந்த அகங்காரத்தினால்தான். சோ இந்த அகங்காரம் என்பது இந்த மகத்தத்துவத்துடைய பண்பு கூட அப்படின்ற பாகவதத்திலயும் நாம படிச்சுட்டே வரோம். அதனாலதான் அகங்காரத்தை ஃபால்ஸ் ஈகோ நாம் எப்பவுமே மடைமாற்றி ட்ரூ ஈகோக்கு மாத்தி கொள்ளணும். அப்படின்னா வைராக்கியத்திற்கு நாம வரணும். சோ நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் பக்தி கொண்டு ஸ்ரத்தையோட, அதே மாதிரி நம்பிக்கையோட, ஸ்ரத்தை நம்பிக்கை உண்டுதான், ஸ்ரத்தையோடையும் அதே மாதிரி டிட்டர்மினேஷன் இல்லையா, உறுதி கொண்டு நாம் அந்த செயலில் நாம ஈடுபட வேண்டும். சோ இட் இஸ் எ வேரிட் கிரியேஷன் ஆஃப் தி மெட்டீரியல் பாடி பை த ஃபோர்ஸ் ஆஃப் மெட்டீரியல் கான்சியஸ்னஸ் இல்லையா. அதாவது கர்மா என்பது வெவ்வேறு உடல் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கிடைக்க பெறுகின்றது. எதன் அடிப்படையில் இந்த பௌதீக உணர்வில் நாம லயித்திருக்கும் வரைக்குமே நமக்கு வெவ்வேறு உடல்கள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்க பெறும். ஏனென்றால் நாம கர்ம பந்தனத்தில் ஆட்கொள்ளப்படுகின்றோம். அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் இது வாட் இஸ் ஆதிபூதா. சோ ஆதிபூதம் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன். இந்த பிரகிருதி மாற்றத்திற்கு உட்பட்டதுதான் இல்லையா. ஸோ ஆதிபூதம் என்பது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய உயிர் வாழிகள், நம்மள மாதிரி நம்ம பக்கத்து வீட்டுக்காரு இல்ல சில உயிர் வாழிகள், இப்ப நாய், அதே மாதிரி ஒரு பூனை, இந்த மாதிரி எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. சில சமயத்துல நம்ம பாம்பை கூட பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி ஆதிபூதம் என்பது நமக்கும் பிற உயிர் வாழிகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு இல்லையா. கான்ஸ்டன்ட்லி சேஞ்சிங் ஷரா. அக்ஷரா என்பது நித்தியம், அதாவது எப்பவுமே மாற்றமற்ற நிலை அதாவது வைகுண்டம் கோலோகம். இந்த பிரகிருதி, இந்த அபரா பிரகிருதி எப்பவுமே மாற்றத்திற்கு உட்பட்டது. சோ இந்த இடத்துல சிறு சிறு பிரளயங்கள், அதாவது பிரம்மருடைய ஆயுட்காலம் முடியும் பொழுதுதான் நமக்கு மகா பிரளயம் என்பது ஏற்படும். அது வரைக்கும் அங்கங்கே சிறு சிறு மாற்றங்கள், அழிவுகள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும் இல்லையா. மேலும் மெட்டீரியல் பாடி கன்சிஸ்டிங் ஆஃப் மெட்டீரியல் எலிமெண்ட்ஸ், பிசிக்கல் வேர்ல்ட் இந்த உலகத்திலயும் ஏற்படும், அதே மாதிரி மெட்டீரியல் பாடி கன்சிஸ்டிங் ஆஃப் மெட்டீரியல் எலிமெண்ட்ஸ். ஸோ அது நம்மளுடைய உடல்ல கூட மாற்றங்கள், பிறக்கின்றோம், வளர்கின்றோம், வாழ்கின்றோம், மடிகின்றோம், மீண்டும் பிறவி எடுக்கின்றோம். இது நடந்தே இருக்கும். இந்த மாற்றம் என்பது சைக்கிள் நடந்து கொண்டே இருக்கக்கூடியது. அதுதான் ஆதிபூதா அப்படின்னு சொல்ல முடியும். ஆதி தெய்வம் என்பது விராட் ரூபம். விராட் ரூபத்துலதான் நம்ம இந்த 14 லோகங்களும் இருக்கிறத பாகவதம் கிளாஸ்ல நீங்க எல்லாருமே படிச்சிருக்கீங்க. சோ அந்த 14 லோகம் பிரம்மலோகம் தலைப்பகுதி இல்லையா. பாதாள லோகம் பகவானுடைய பாதங்கள் அந்த நிலைக்கிற வரைக்கும் இருக்கு. சோ இந்த மாதிரி இந்த ஜைஜாண்டிக் யூனிவர்சல் ஃபார்ம் இல்லையா, உலகளாவிய இந்த வடிவம் which includes all the, அதாவது தேவர்களும் மற்றும் பிற கிரகங்களும் இருக்கின்றது. அந்தந்த கிரகங்களுக்கு ஏற்றவாறு இப்போ ஜனலோகம் இருக்கு இல்லையா, மகர்லோகம், அடுத்து பிரஜாபதி லோகம், மாதிரி தேவலோகம், நமக்கு மேல அந்த கோஸ்ட்லி பிளானட்ஸ், கோஸ்ட் எல்லாம் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் இருக்கிறது எல்லாமே இருக்கக்கூடிய லோகம் இருக்கு. நாம பூலோகம், நமக்கு கீழே அதாவது கீழ் உலகங்கள், நம்மளை விட இன்னும் அதாவது கீழான நிலையில இருக்கக்கூடிய உயிர் வாழிகள் எல்லாமே கீழ் உலகங்களுக்கு தள்ளப்படுவது. ஸோ இந்த மாதிரி இவை அனைத்துமே ஆதி தெய்வம் என்று சொல்லப்படுகின்றது. சோ அந்த ஆதி தெய்வங்கள் அப்படின்னா, அந்த ஆதி தெய்வம் என்பது தேவதைகளோட நமக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் தான். சோ மேலும் அவர்களால் நமக்கு அருள் அதாவது இந்த பிரபஞ்சத்தை ஆளக்கூடியவர்கள் அவங்களுடைய கருணை. இப்ப வருணன் இருக்கார், அவர் மழை பொழிகின்றார் இல்லையா. சோ அதே மாதிரி சூரிய பகவான் நமக்கு வெப்பத்தை கொடுக்கின்றார். அதே மாதிரி சந்திர பகவான் அதாவது தாவரங்களுக்கு வாழ்வு ரசத்தை சந்திரனாலதான், அதாவது லைஃப், அதாவது ஒரு ஃப்ரூட் ஆர் வெஜிடபிள் நாம எல்லாமே சாப்பிட்டா இல்லையா, அதுல வாழ்வு ரசம் என்பது உண்டு. அது எதுல இருந்து வருதுன்னா அந்த நில ஒளியிலிருந்து தான் வருது. சோ அது உயிர் சத்து என்பது அதுல இருந்து தான் வர்றதே. அதனால சந்திர ஒளியிலிருந்து வர்றதுனால சோ இவங்க எல்லாருடைய ஒத்துழைப்பினால்தான் நாம இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ அந்த ஒத்துழைப்பு தான் ஆதி தெய்வம் என்று சொல்லப்படுகிறது. ஆதி யஜ்ஞன் என்பது பகவானை குறிக்கின்றது இல்லையா. சோ எந்த யஜ்ஞத்திலுமே அவிர்வாகம் எல்லாமே அவருக்குத்தான் போய் சேர்றது. அதனால நீங்க எந்த யஜ்ஞம் பார்த்தாலும் கூட, அதாவது அச்சுதா அனந்தா கோவிந்தா இல்லாம அந்த விஷ்ணவே நமன்னு சொல்லாம அந்த யஜ்ஞத்தை நம்ம எந்த ஹோமத்துக்கு போனாலுமே, கணேச ஹோமத்துக்கு போனா கூட நம்ம அதுதான் இருக்கும். சோ நிறைவு என்பது அப்படிதான் இருக்கும். அனைத்தும் அவருக்கு தான் சமர்ப்பணம். சோ யக்னேஸ்வரர்
சோ அவர் நம்ம ஹிருதயத்துல எப்படி இருக்கார் அப்படின்னாக்கா அதுதான் பரமாத்மா நிலையில இருக்கின்றார் என்று பொருள் இந்த இடத்துல. பரமாத்மா. சோ யாதி யக்ஞா இஸ் த பரமாத்மா, என்ஜாயர் ஆஃப் ஆல் சாக்ரிஃபைசஸ். அனைத்து தியாகங்கள், இங்க தியாகங்கள் என்பது யக்ஞங்கள். The supreme lord represented as the super soul இல்லையா? அவர்தான் வந்து இத ஆத்மால வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மாவாக இருக்கின்றார். அவர்தான் இந்த ஆத்மாவை இயக்கி கொண்டிருக்கின்றார். How is ஆதியக்ஞா? அந்த ஹிருதயத்துல இருக்கிறது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஹார்ட் எவ்ரி எம்பாடிட் ஈவன், அதாவது உடல் கொண்ட இந்த அதாவது ஜீவன் வந்து ஹிருதயத்துல வந்து அவர் இருக்கின்றார் ஆஸ் அ ரெகுலேட்டர் இல்லையா? நம்மளை எப்பவுமே ஒரு பண்படுத்தக்கூடிய நிலையில இருக்கார். நம்மளுடைய அதாவது நாம் எந்த செயலில் நாம் ஈடுபட வேண்டும், அதுல உசிதமான நல் மார்க்கம் எதுவோ அது நமக்கு வந்து பகவான் என்றைக்குமே அருள் அளிக்கிறார். சோ நாம வந்து பகவானை சேவிக்க முடியலையா, ஓகே, அட்லீஸ்ட் நீ ஒரு குறிப்பிட்ட தேவதையாவது வணங்கு, இல்லைன்னா நன்னிலை அடைய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு நம்ம ஹிருதயத்துல ஏற்படும் பொழுது, ஏன்னா நாம் நன்னிலை அடைய வேண்டும் இல்லையா, அந்த மார்க்கத்தையும் பகவான் தான் நமக்கு ஊக்குவிக்கின்றார் இல்லையா? அவர் தான் வந்து அப்ரூவல் பண்றார். அந்த மாதிரி ரெகுலேஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம உள்ளுக்குள்ளே வந்து இது சரி இது தவறு அப்படிங்கிறது வந்து நமக்கு உள்ளுக்குள்ளே ஒண்ணு சொல்ல ஆரம்பிக்குது இல்லையா? அது எதனால் என்றால் உள்ளுக்குள்ள இருந்து நம்மள வந்து பகவான் வந்து வழி நடத்துகின்றார். இஸ் த ரெகுலேட்டர். ஸோ ஐ இன்ஸ்பயர் பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் சாக்ரிஃபைசஸ் அண்ட் அதர் ஆக்ட்ஸ். நற்காரியங்கள் இல்லையா, தவங்கள், தானங்கள், யஜ்ஞங்கள், இதையெல்லாம் செய்யணும்ன்ற அந்த மனசுல நமக்கு ஒரு இது வரும் பொழுது அதையெல்லாம் பகவான் உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு ஊர்ஜிதப்படுத்துகின்றார். ஹவு டு நோ கிருஷ்ணா அட் த பாயிண்ட் ஆஃப் டெத்? பிரயாண காலம் இல்லையா? சோ பிரயாண காலத்துல வந்து எவ்வாறு வந்து நாம அவரை வந்து நினைவில் கொள்ள முடியும் அப்படிங்கிற, ஏன்னா மரணிக்கும் தருவாயில என்ன உபாதைகள் இருக்கும் நமக்கு தெரியாது இல்லையா? இப்ப நார்மலா இருக்கும் தருவாயில கூட சில சமயத்துல நம்ம பாடி நம்ம கண்ட்ரோலுக்கு வரதே கிடையாது. ஏன்னா நாம் இன்னும் பாடிலி பிளாட்ஃபார்ம்ல தான் உட்கார்ந்துருக்கோம், பக்தியில திளைத்து. ஸோ வென் யூ ஆர் எபோவ் பாடிலி பிளாட்ஃபார்ம் அப்படின்னு போகும்பொழுது மட்டும்தான் இந்த உடல் உபாதைகள் எல்லாமே நமக்கு அவ்வளவு பெருசா காணாது. ஆனால் எது வரைக்கும் நாம் அந்த பக்குவ நிலை அடையலையோ அது வரைக்கும் நமக்கு வந்து சிறிய தொந்தரவு ஏற்பட்டாலும் அது நமக்கு வந்து we are on the bodily platform கண்டிப்பா நமக்கு தெரியும். ஸோ இதுதான் முகுந்த மாலை ஸ்தோத்திரத்துல வந்து குலசேகர ஆழ்வார் ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பார் இல்லையா? அந்த ஸ்லோகம் நீங்க 18 days சாப்டர்ல கூட நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா? அதாவது பாதம், பித்தம், கபம் இல்லையா? சோ நான் இப்ப இஸ் வெரி மச் ஹெல்த்தியா தான் இருக்கார். பகவானே உங்களுடைய சேவையில நான் இப்போ ஆரோக்கியமா இருக்கக்கூடிய இந்த நிலையில இருக்கும் பொழுது என்னை வந்து அழைச்சுக்கோங்கோ. ஏன்னா பிற்காலத்துல எப்படி இருப்போம் நமக்கு தெரியாது இல்லையா? மரணிக்கும் தருவாயில வந்து இந்த பித்தம், வாதம், கபத்துல எனக்கு வந்து தொண்டை அடைச்சிட்டு உங்க பேரை நான் சொல்ல முடியாம போயிட்டா அப்ப நான் என்ன செய்வேன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது. அது மாதிரி பக்தியில வந்து பகவானுடைய சேவையில வந்து செய்யும் பொழுது எந்த சமயத்துல நாம எதை செய்வோன்றது நம்ம கையில கிடையாது. அதனாலதான் எல்லாம் வல்ல இறைவனிட்ட ஒரு பிரார்த்தனை, நித்தியமும் பகவானுடைய நாமத்தை நம்ம ஆழ் மனசுல பதிய வச்சுக்கிறதுக்கான மார்க்கத்தை மட்டும் அவர் காட்டட்டும், அவ்வளவுதான். நம்முடைய முயற்சி நாம செய்யணும். அது நம்ம என்றைக்கும் நாம் செய்தோம் என்றால் அதை பத்தி நம்ம வருத்தப்பட பிரயாண காலத்துல நம்ம அதை பத்தி வருத்தப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. அதற்கு என்ன செய்யணும் நாம? அதாவது பிரயத்னம், அதாவது பயிற்சி என்பது நாம கண்டிப்பா செய்து கொண்டே இருக்கணும். சோ இப்போ இவங்க மாதாஜி கூட சொன்னாங்க இல்லைங்களா, when you are away from association கண்டிப்பா உங்களுக்கு அப்டக்கல் வரும். எது வரைக்கும் நீங்க அசோசியேஷன்ல இருக்கிறீங்களோ அது வரைக்கும் உங்களுக்கு பக்தி பாதையில வந்து தடங்களே இருக்காது. தடை கற்கள் வந்தாலும் நீங்க சுலபமாக கடந்து விடுவீர்கள். ஸோ ஒரு 2 வாரம் 4 வாரம் நீங்க யாருக்கிட்டையாவது நீங்க அந்த அசோசியேஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்க எங்க விட்டுருந்தீங்களோ அதுல இருந்து நீங்க டீக்ரேட் தான் ஆவீங்க. அப்படின்னா இட் இஸ் அப்ளிகபிள் ஃபார் எவ்ரி ஒன். அதனால்தான் பக்தி பாதையில வந்து அசோசியேஷன், பிரசாதம் மற்றும் வந்து ஜபங்கள், இது 3மே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஒருவரை வந்து பாதையில் வந்து நிரந்தரமாக வந்து எடுத்து செல்வது வந்து இந்த 3ம் தான். ஸோ ஒரு டிவோட்டி வந்து இன்னொரு டிவோட்டி, இப்போ மணிமேகலை மாதாஜி சொல்றாங்க, விஜயகுமாரி மாதாஜி சொல்றாங்க இல்லையா? ஸோ வென் விஜயகுமாரி மாதாஜியால ஏதோ முடியலன்னா அட்லீஸ்ட் மணிமேகலை மாதாஜி கால் பண்ணி என்ன ஆச்சுன்னு கேட்டு நீங்க இப்படி பண்ணுங்க, இது உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி there should be அசோசியேஷன். அசோசியேஷன் ரொம்ப முக்கியம். அசோசியேஷன் இல்லைன்னா கண்டிப்பா நாம பக்தி பாதையில முன்னேற முடியாது. ஸோ அதர் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், புருஷர்களிலே உத்தமர் இல்லையா, புருஷோத்தமா. ஸோ புருஷோத்தமா இண்டிகேட்ஸ் கிருஷ்ணா டு பி த சுப்ரீம் பர்சன் அண்ட் நாட் சிம்பிளி எ ஃப்ரெண்ட். அதாவது அர்ஜுனனுடைய நண்பர் மாத்திரம் கிடையாது, இஸ் அ சுப்ரீம் காட் அப்படிங்கிறது வந்து சொல்ல அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து நாம தெரிந்து கொள்கின்றோம். இஸ் அ சுப்ரீம் அத்தாரிட்டி ஏபிள் டு கிவ் டெஃபினிட் ஆன்சர்ஸ்.
இல்லையா? உறுதியாக இப்ப இந்த 18 அத்தியாயத்திலுமே பகவான் எவ்வளவு அழகான விளக்க உரைகள் கொடுத்திருக்காரு இல்லையா? எல்லாத்துக்குமே சொல்யூஷன். வாழ்க்கையில நம்ம எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன். எஸ்பெஷலி 18 அத்தியாயம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அதுல வந்து குணாதிசயத்தின் அடிப்படையில எவ்வளவு 18 ஸ்லோகங்கள்ல வந்து நம்மளுடைய குவாலிட்டிஸ் மொத்தமே நம்ம வந்து அங்க வந்து எவாலுவேஷன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எந்தெந்த பாதையிலேருந்து நம்ம விலகி இருக்கோம், எதுல எல்லாம் டீவியேஷன் இருக்கு, நம்ம எந்த பாதையில நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும், நம்ம எப்படி அந்த பாதையில முன்னேறணுன்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நம்ம கண்டிப்பா தேடிக்கலாம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல அர்ஜுனர் வந்து பகவானை வந்து மதுசூதனா அப்படின்னு சொல்றார். மது என்ற அரக்கனை அழித்தவர். மேலும் அந்த அரக்கனை போல இருக்கக்கூடிய இவருக்கு டவுட்ஸ் இல்லையா, அதாவது அவருடைய சந்தேகங்களை வந்து அழித்து விடுங்கள் அப்படின்னு தான் அவர் கேட்பார். இஸ் ரிக்வெஸ்டிங் கிருஷ்ணா டு கில் த டிமன் ஆஃப் டவுட் இல்லையா? அரக்கனை போல இருக்கக்கூடிய அந்த அவருடைய சந்தேகங்களை வந்து அழித்து விடும்படி யாரிடத்துல கேட்கின்றார் அர்ஜுனர்? பகவான் இடத்துல கேட்டுக்கொள்கின்றார். as doubts are not expected to arise in the mind of a Krishna conscious devotee இல்லையா? ஒரு பக்தருக்கு வந்து இந்த டவுட் கண்டிப்பா வராது. பகவான் இருக்கின்றார், நாம செயல் ஆற்றலாம். செயல் மீது தான் டவுட் வருமே தவிர பகவான் மீது நமக்கு எப்பவுமே டவுட் வராது இல்லையா? அதனால இந்த டவுட் எல்லாமே வந்து வராம இருக்கணும்னா நமக்கு வந்து ஸ்திரமான, அதாவது அனுகூல்யஷ சங்கல்பம் பிரதிகூல்யஷ வர்ஜிதம் இல்லையா? அதாவது நம்ம செய்யக்கூடியது அனைத்துமே பக்தி பாதைக்கு எதெல்லாம் அனுகூலமா இருக்கோ அத்தகைய செயல்ல தான் நம்ம ஈடுபடணும். சோ அதெல்லாமே கிருஷ்ணருக்கும் ஃபேவரபிள் தான் இல்லையா? அனுகூலமற்றது, நம்முடைய பக்தி சேவைக்கு எதெல்லாம் அனுகூலமற்றதோ அதையெல்லாம் நம்ம கண்டிப்பா செய்யக்கூடாது. ஏனென்றால் பகவான் ஒருத்தர் இருக்கார் நம்மளை ரட்சிக்கிறதுக்கு. அவரை தவிர இந்த பிரபஞ்சத்தில் வேறு யாரும் கிடையாது. அதனால நம்ம வந்து இந்த பக்தி பாதையில முன்னேறி செல்லணும்னாக்கா இந்த சரணாகதி என்பது மிக மிக முக்கியமானது. அதனால இந்த இடத்துல அர்ஜுனரும் வந்து அதே மாதிரி நிலைதான் இல்லையா? அவர் கடைசியில தான் சரணாகதி அடைகிறார். ஆனா அது ப்ரோக்ரெசிவா நடந்துட்டு இருக்கு அவரது. பிரயாண காலம் அப்படின்னா மரணிக்கும் தருவாயில் குரூஷியல் டைம் இது இல்லையா? சோ எல்லாருக்குமே மரணம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றுதான். ஆனால் அதை எதிர்கொள்ளக்கூடிய திறன் தான் நமக்கு கிடையாது இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில இருக்கும். பக்தியில போறவங்களுக்கு வந்து மரணத்தை கண்டு அவங்களுக்கு வந்து பயம் இருக்காது. ஏன்னா அனைத்துமே பகவான் இருக்கார் பார்த்துப்பார் என்ற அந்த நம்பிக்கை உண்டு இல்லையா? சோ சங்கடமும் அவர்களுக்கு சங்கடமாக இருக்காது. சங்கடத்தையும் அதாவது சுகம் துக்கம் இரண்டையும் ஒன்று போல பாவிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை அவர்கள் அடைந்திருப்பார்கள். குரூஷியல் டைம் when whatever we do throughout life will be tested. அதாவது இங்க நம்ம பிறந்து வாழ்ந்து அதுக்கப்புறம் முடிவுல வந்து இத்தனை ஆண்டு காலம் நாம் என்னெல்லாம் செய்தோமோ அதுக்கு ஒரு டெஸ்டிங் ஃபேஸ் அதுதான். சோ நாம் என்னென்ன காரியங்கள் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுது முந்தைய ஜென்மம் இந்த ஜென்மத்துல சேர்ந்தது எல்லாமே சேர்த்துதான் நமக்கு வந்து அதாவது எக்ஸாம் அப்பதான் நடக்கிறதே. So அதான் crucial time ஒவ்வொருத்தருக்குமே. இது indicates Arjuna's anxiety to know the position of Krishna conscious devotee at the date. So சதா சர்வ காலம் பகவானை நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு வந்து மரண காலத்தில் உங்களை எவ்வாறு நெருங்க முடியும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து இந்த இடத்துல அர்ஜுனர் வைக்கிறார். ஸ்ரீலா பிரபுபாதா கோட்டிங் குலசேகர ஆழ்வார். இதுதான் இப்ப உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா? கிருஷ்ணா த்வதீய பாத பங்கஜ பஞ்சராந்தம் அதைவமே விசஸ்து மானசா ராஜஹம்சக பிராண பாராயண சம்யே கபா வாத பித்தா. அதுதான் இந்த இது. அதாவது பிராண பிரயாண சமயே, பிரயாணம் செய்யக்கூடிய சமயத்தில் இல்லையா? சமயத்துல வந்து கபா வாத பித்தம் இந்த மூன்றும் இல்லையா? காந்தா பரதோ விதாவ் ஸ்மரணம் குதஸ்தே அதாவது எவ்வாறு வந்து நினைவில் கொள்ள முடியும் ஸ்மரணம். அதுதான் சொல்றது. ஐ ப்ரே தட் த ஸ்வான் ஆஃப் மை மைண்ட். அதாவது அழகான ஸ்லோகம் இது. மை டியர் லார்ட் கிருஷ்ணா, அதாவது கிருஷ்ணரை பார்த்து கேட்கிறார், நான் தங்களை வந்து பிரார்த்தனை செய்கின்றேன் தங்களிடத்தில். த ஸ்வான் ஆஃப் மை அதாவது மைண்ட், அதாவது மனம் எனக்கூடிய அந்த அன்னப்பறவை மே இமீடியட்லி சிங் டவுன். அதாவது இமீடியட்னா உடனடியாக சிங் டவுன் மூழ்கி விடுறது. எதுலனாக்க தி ஸ்டெம் ஆஃப் த லோட்டஸ் ஃபீட். அதாவது இது என்ன பண்ணும்னா தாமரை மலர் இருக்கு இல்லையா, அந்த தண்டுக்குள்ள போய் எப்பவுமே இந்த பறவை வந்து உள்ளுக்குள்ள போய் நுழைஞ்சிரும் இல்லையா? சோ அந்த மாதிரி என்னுடைய மனம் எனக்கூடிய இந்த அன்னப்பறவை வந்து தாமரை மலர் அதனுடைய தண்டுக்குள்ள வந்து போய் நான் மூழ்க வேண்டும். அந்த அந்த தாமரையினுடைய இது வந்து பாத்தீங்கன்னா லோட்டஸ் ஃபீட், பகவானுடைய திரு பாதங்கள் வந்து
தாமரை மலர்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. சோ அந்த தாமரை மலர் இருக்கக்கூடிய அந்த செடி இருக்கக்கூடிய அந்த தண்டுல போய் நான் வந்து அப்படின்னா பகவானுடைய தாள் பணிந்து விட வேண்டும் என்பதுதான் இதனுடைய கருத்து. அண்ட் பி லாக்டு இன் த நெட்வொர்க், அதுக்குள்ளேயே நான் சிக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னா அவருடைய பாதங்களுக்கு அடியிலே அவர் சிக்கிக் கொள்ளணும்னு அவர் வந்து பிரார்த்தனை செய்கின்றார். அதர்வைஸ் அட் த டைம் ஆஃப் மை ஃபைனல் பிரீத், அதாவது இல்லை என்றால் என்னுடைய கடைசி சுவாசம் இருக்கும் பொழுது, when my throat is choked up with cough, இல்ல நமக்கு இரும்பல் வரும் பொழுதும் இல்லையா, சில சமயத்துல பேச்ச கூட முடியாது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தால் how will it be possible to think of you, தங்களை நான் எவ்வாறு நினைவில் கொள்ள முடியும்? ஏன்னா அப்ப இந்த வாதம் பித்தம் கபம் அதனால நான் வந்து அடைக்கப்பட்டு விட்டால், என்னால பேச முடியாம போய்விட்டா, அந்த ப்ராப்ளம் தான் நமக்கு ஃபோக்கஸ் இருக்கும் இல்லையா. சோ அப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டால் என்னால முடியாது இல்லையா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார். அதனால இப்பொழுதே நான் தங்களுடைய தாமரை பாதங்கள் எனக்கூடிய அந்த தண்டுல போய் ஒரு அன்னப்பறவையாக அதற்குள்ள நான் மூழ்கிவிட நினைக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குலசேகர ஆழ்வார் அழகான பிரார்த்தனை. முகுந்த மால ஸ்தோத்திரத்தை நீங்க டைம் இருந்தா படிங்க. மேலும் டிஃபரன்ஸ் பிட்வீன் இப்ப வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், அதாவது மெட்டீரியல் கான்சியஸ்னஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸ், அதாவது ஆன்மீக உணர்வு மற்றும் அதாவது தெய்வீக உணர்வும் சரி மற்றும் இந்த பௌதீக உணர்வை பற்றி, அது இரண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள். சோ நம்ம பௌதீகத்தின் மீது நம்ம எப்பவுமே ஈர்க்கப்பட்டு விடுகின்றோம். we are trying to lord over it, அதாவது உரிமை கொண்டாடுறது, எல்லாம் என்னதே என்ற உரிமை இல்லையா, அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு இல்லையா. பேசிக்கா அகங்காரம் என்பது அது வெளிப்படுத்தப்படும் பொழுதுதான் நான் எனது இது எல்லாமே வரும். சோ எல்லாம் என்னுடையது, செல்ஃபிஷ்னஸ்னுடைய அந்த இது வந்து அந்த இடத்துல தெரியும். இது எல்லாமே கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நமக்கு வேறு ஒரு உடலை கொடுக்கின்றது. அது ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸ் வந்து தெய்வீகமான உணர்வு என்பது எவ்வாறெல்லாம் நாம பகவானுக்கு திருத்தொண்டு புரியும், ஹவு வி கேன் சர்வ் த லார்ட் அப்படிங்கிற அந்த உணர்வு தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். லிவிங் என்டிட்டி நாம இரண்டு நிலைகளுக்குள்ளேயே நம்ம வந்து என்ன பண்றோம், ஜம்ப். எப்படி மதில் மேல ஒரு பூனை இருக்கு இல்லையா, இந்த பக்கம் வேணாலும் நம்ம தாவும் அந்த பக்கம் வேணாலும் தாவும். பக்தி கொண்டால் பக்தி மார்க்கத்திற்கு தரப்பில் நாம் சென்று விடுகின்றோம். அப்படி இல்லைன்னா பௌதீகத்தின் மீது நம்முடைய ஈடுபாடு அதிகமாக இருந்தால் பக்தியை தவிர்த்து நாம் என்ன செய்யறோம், இந்த பௌதிகத்தின் தரப்பில் ஈடுபட்டு பலன் கருதும் செயல்களில் ஈடுபட்டு மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய கர்மங்களை ஆற்றி அந்த பலன்களுக்கேற்றவாறு நாம வேறு ஒரு உடலை தரிக்கின்றோம். இதுதான் நடக்கக்கூடியது ஒன்று. சோ பிகாஸ் த லிவிங் என்டிட்டி, அதனாலதான் நம்ம தத்தா சக்தியில இருக்கிறது, மார்ஜினல் பொட்டன்சி இல்லையா. So sometimes identifies with matter because the living entity தான் வந்து இந்த உடல் என்பதை வந்து ரீதி அந்த அகங்காரம் தான் வந்து we are identified. ஏன்னா உண்மையான ஆத்மா வெளியில நமக்கு தெரியாது இல்லையா, அந்த ஆத்மாவை மறைத்திருக்கிறது எது, இந்த அகங்காரம் எனக்கூடிய அந்த பண்பு தான். சோ அந்த பண்பு பௌதீக இது. அதனால என்ன பண்றோம்னா ஃபால்ஸ்லி நம்ம என்ன ஆகுதுனாக்கா இந்த ஆத்மா வந்து ஐடென்டிஃபைட் as a bodily form அப்படிங்கிற லிவிங் என்டிட்டி சம்டைம்ஸ் ஐடென்டிஃபைஸ் வித் த மேட்டர். இந்த உடலை தான் நம்ம வந்து ஐடென்டிஃபிகேஷனா நினைக்கிறோம், ஆத்மாவை நாம வந்து தெரிந்து கொள்ள முயற்சி செய்வதே கிடையாது. அண்ட் சம்டைம்ஸ் ஐடென்டிஃபைஸ் தி சுப்பீரியர் நேச்சர். சில சமயத்துல வந்து ஆத்மாவை பற்றி நம்ம, ஏன்னா நம்ம தத்தாசக்தி இல்லையா, மார்க்கம் என்று கிடைக்கப்பெறும் போது நாம அந்த இதுல முன்னேறி செல்கின்றோம். எது வரைக்கும் அந்த மார்க்கம் நமக்கு கிடைக்கலையோ அது வரைக்கும் இந்த லௌகீக வாழ்க்கையில வந்து பாடிலி ஐடென்டிஃபிகேஷனோட இருந்து கொண்டுதான் நம்முடைய செயல்களை நாம செயல்படுத்துகின்றோம். What happens when the living entity identifies the matter? So உடல் ரீதியான அந்த அத்தகைய செயல்களில் இந்த பௌதீக செயல்களில் நாம் ஈடுபட்டோம் என்றால் மீண்டும் ஒரு பிறவி வந்து நம்ம 84 லட்சம் விதமான உயிர்வாழிகள்ல எந்த பிறவி எடுப்போம்னு நமக்கே தெரியாது இல்லையா. டேக் எனி ஒன் ஆஃப் த பாடிஸ், அந்த மாதிரிதான் பேசிஸ் ஆஃப் டிரான்ஸ்மைக்ரேஷன் இல்லையா, கர்மா. சோ இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படுவதற்கான ஒரு உடலிலிருந்து இன்னொரு உடலை ஏற்பதற்கான காரணம் என்ன, நாம் ஆற்றிருக்கக்கூடிய கர்மங்கள். சில பேர் வந்து அவர்கள் ஆற்றிருக்கக்கூடிய புண்ணிய காரியங்களால சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். சோ அதனால ஃபார் எலிவேஷன் டு ஹெவன் வந்து யக்ஞங்கள், அதாவது யக்ஞம் தானம் தவம் இது ஏதாவது செய்திருந்தா அவர்கள் சொர்க்க பிராப்தி பெறுவார்கள். இதையெல்லாம் யாரும் செய்யலன்னா மீண்டும் வந்து இந்த பிறவிலே நம்ம அதாவது இந்த உலகத்திலே பிறக்க வேண்டிய ஒரு அவகாசமும் கிடைக்கும், இல்லைன்னா கீழ் உலகங்களுக்கு தள்ளப்பட்டு விடுவோம். நரக உலகங்களுக்கு போறதுக்கும் சான்சஸ் உண்டு, ஏன்னா அவங்கவுங்க ஆற்றிருக்கக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்றவாரி. சோ அட்லீஸ்ட் சில புண்ணிய காரியங்கள் செய்தாலாவது நம்ம வந்து அதாவது சொர்க்கத்திற்கு பிராப்தி பெறக்கூடிய அந்த நிலையாவது நாம அடைகின்றோம்.
So மேலும் on the sacrificial altar 5 kinds of offerings are made into 5 kinds of fire. The 5 kinds of fire are conceived as the heavenly planets, clouds, earth, man, woman, and the 5 kinds of sacrificial offerings are faith, enjoyer on the moon, rain, grain, and semen. அதாவது நம்ம ஆற்றக்கூடிய அந்த யக்ஞங்கள் இல்லையா, அதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா 5 விதமான ஆஃபரிங்ஸ், அதாவது 5 கைண்ட்ஸ் ஆஃப் நம்ம கொடுக்கக்கூடியது. அவிர்பாகம் கொடுக்குறோம் இல்லைங்களா, ஆஃபரிங்ஸ்னா அந்த யக்ஞங்கள்ல போடுறது அது மாதிரி இது. ஸோ அது எதனை அந்த ஆஃபரிங்ஸ் எல்லாம் என்ன ஆகுதுனாக்கா, நம்ம கொடுக்கக்கூடிய அந்த அவிர்பாகம் வந்து 5 விதமான நெருப்புக்களாக வந்து மாறுகின்றது, அக்னியாக மாறுகின்றது. இந்த 5 கைண்ட்ஸ் ஆஃப் ஃபயர், அந்த 5 விதமான அக்னி வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுவாக வந்து மாறுகின்றது என்றால் கன்சீவ்டு அப்படின்னாக்கா, அதாவது அந்த நிலையில நாம் அதை உணர்கின்றோம். அந்த 5 விதமான நெருப்பை வந்து நமக்கு வந்து பார்க்கக்கூடியது வந்து கன்சீவ்ட் ஆஸ் அ ஹெவன்லி பிளானட்ஸ், அதாவது ஒன்று வந்து சொர்க்கலோகமாக கருதப்படுகின்றது, இன்னொன்று வந்து மேகக்கூட்டத்திற்காக அந்த மேகக்கூட்டமாக கருதப்படுகின்றது, இன்னொன்னு இந்த பூமி, இன்னொன்னு வந்து மனிதன், அதாவது மேல் மற்றும் பெண். ஸோ இந்த மாதிரி 5 விதமான நிலைகளாக நாம வந்து மாறுகின்றோம். அடுத்து வந்து மேலும் 5 கைண்ட்ஸ் ஆஃப் ஆஃபரிங்ஸ், நாம எதை நாம வந்து சமர்ப்பணம் செய்கின்றோம் அந்த யக்ஞத்துலன்னா நம்முடைய நம்பிக்கை இல்லையா. ஸோ இந்த நிலவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா சுகிக்கக்கூடிய அந்த இது, அடுத்து வந்து மழை, அடுத்து வந்து தானியங்கள், அடுத்து வந்து விந்து, அதாவது இங்க வந்து நம்முடைய வம்சம். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் மனசுல வச்சு நம்ம அந்த யக்ஞங்களுக்கு நாம சமர்ப்பிக்கின்றோம். ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் எதுனாக்கா சொர்க்க பிராப்தி, இல்லைன்னா இந்த ஆகாயத்தில் இருக்கக்கூடியது, அடுத்து வந்து இந்த பூமி, அடுத்து மனிதனாகவோ அல்லது மானிடனாக பிறக்கும் பொழுது ஒன்று, அதாவது மேன் ஆர் உமன், இந்த மாதிரியான ஒரு நிலை. ஸோ இது சாக்ரிஃபைஸல் இதுல வந்து நம்ம செய்யக்கூடியது நிலையில நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் இது, நாம என்னை சமர்ப்பிக்கின்றோம் என்பதும் இந்த 5 விதமான இது வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. மனசு எல்லாமே வந்து நம்ம அந்த இடத்துல வந்து ஆஃபரிங்க கொடுக்குறோம். நம்ம நம்பிக்கை, என்ஜாயர் ஆன் த மூன், அடுத்து வந்து மழை. ஸோ எதை வேண்டுகின்றோம், நம்ம வந்து வேண்டிக் கொள்வது என்ன, எனக்கு மழை வேண்டும் அப்பதான் விளைச்சல் வரும் இல்லையா, தானியங்கள் வேண்டும் அப்பதான் நமக்கு உணவு இல்லையா, மேலும் நம்பிக்கை, நம்முடைய வாழ்க்கையினுடைய நம்பிக்கை, அடுத்து நம்முடைய வம்ச விருத்தி இல்லையா, அதற்காக நம்ம வந்து அந்த யக்ஞங்கள் செய்யும் பொழுது ஒரு யக்ஞம் செய்யறதுக்கு ஒரு நோக்கம் வச்சுருந்தா நம்ம செய்யறோம். ஆனால்தான் வேதங்கள் எல்லாமே பலன் கருதும் செயல்கள் என்று சொல்லப்படுகின்றது இல்லையா. ஹவ் யூ அந்த வேதங்களை எவ்வாறு நாம் வந்து உபயோகப்படுத்துகின்றோம் என்பது மிக மிக முக்கியமானது. பக்தி கொண்டு வேதங்களால பகவானை நாம அறிய வேண்டும், அதுதான் வேதங்களுடைய நோக்கமே இல்லையா. 15th சாப்டர்ல 15th ஸ்லோகம் அதுதான் சொல்றது, வேதங்கள் எல்லாம் வந்து பகவானால வந்து படைக்கப்பட்டது, வேதங்களுடைய நோக்கமே பகவானை பற்றி தெரிந்து கொள்வதற்காகத்தான் என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த உண்மையான நோக்கம் வந்து நமக்கு கிடைக்க பெறாத பொழுது இந்தந்த யக்ஞங்கள் செய்தால் இதற்கெல்லாம் சொல்யூஷன் அப்படின்றது எல்லாமே உபயோகப்படுத்தி நாம் என்ன செய்யறோம், இப்போ வந்து ஆயுள் ஹோமம் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து சிலது எல்லாமே வந்து தடை கற்கள் வந்தா கணேச ஹோமம் பண்றோம், இந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்யறோம். இது எல்லாமே வேதங்கள் எல்லாம் நாம் என்ன பண்றோம், நம்முடைய பலன் கருதும் செயல்களுக்காக மாற்றி அமைத்துக் கொள்கின்றோம். அங்கே வந்து பக்தி கொண்டு செயல்படுத்த வேண்டும். பகவான் மீது பக்தி கொண்டால் எஸ் எல்லா தடை கற்களும் இருக்கும், அதை தாண்டி செல்வதற்கான பக்குவத்தை அடையணும். நம்ம கேட்க வேண்டியது அதுதான், we have to be balanced இல்லையா, ஒரு சோபர் மேனா, ஒரு நிதான புத்தியுடைய மனிதனாக மாறுவதற்கான மார்க்கம் எது, அதை தான் நம்ம வந்து கேட்க வேண்டும் இல்லையா. அதை விடுத்து நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் வாழறதுக்கு என்னென்ன தேவையோ அதை நம்ம வந்து கேட்கின்றோம். இந்த நித்தியமற்ற உலகத்துல இல்லையா, இந்த மிருத்யு உலகத்துல அசாஸ்வதம் இல்லையா. சோ அந்த துக்காலயம் அசாஸ்வதம், இது இந்த ஸ்லோகங்கள்லயே வரும், நம்ம படிப்போம் 8வது சாப்டர்ல வரும் துக்காலயம் அசாஸ்வதம் என்று. சோ இந்த துக்காலயம் அசாஸ்வதம்லயே வந்து நம்ம வந்து அதுக்காக நம்ம அவ்வளோ பிரயத்தனங்கள், அவ்வளவு நம்ம வந்து பொறாமை, போட்டி எல்லாமே உண்டு இல்லையா, கம்பேரிசன் இதெல்லாம் நம்ம செய்யறோம், பேராசை கொள்ளுதல் இது எல்லாமே வந்து தவறான ஒன்று. அதையெல்லாம் செய்து நாம என்ன பண்றோம், நம்முடைய அக்கௌண்ட் தான் நம்ம வந்து அதிகப்படுத்தி கொள்கின்றோம், பாவத்தையும் நம்ம அந்த பாவ சுமையை நம்ம வந்து அதிகப்படுத்தி கொண்டே செல்கின்றோம். அதனால்தான்
இதெல்லாம் சாக்ரிஃபைஷியல் ஆல்டர், இதெல்லாமே நம்ம செய்யறது என்பது இந்த இடத்துல வந்து பர்பட்ல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா உண்மையிலே இதெல்லாமே பலன் கருதி செய்யக்கூடிய செயல்கள் இல்லையா? சோ பலன் கருதி நாம அத்தகைய செயலில் ஈடுபடக்கூடாது. பக்தி கொண்டு மட்டும்தான் நாம செயல்படுத்த வேண்டும். இந்த ப்ராசஸ் ஆஃப் சாக்ரிஃபைஸ் த லிவிங் என்டிட்டி மேக்ஸ் ஸ்பெசிபிக் சாக்ரிஃபைசஸ் இல்லையா, டு அட்டைன் ஸ்பெசிபிக் ஹெவன்லி பிளானட்ஸ். சில பேர் வந்து சொர்க்கலோகத்துக்கு போகலாம், சில பேர் பிரம்மலோகத்துக்கு போகணும்னு நினைப்பாங்க, சில பேர் தப்போலோகம். இந்த மாதிரி அவங்கவுங்களுடைய இலக்கு என்னவோ அதை நினைத்து செய்யக்கூடியது. when the merit of sacrifice is exhausted இல்லையா, அதற்கேற்ற பலனும் நமக்கு கிடைக்கின்றது. யக்னங்கள் செய்வதால் வரக்கூடிய பலன் உண்டு. ஆனா அந்த பலனால வந்து நம்ம வந்து அந்த உலகத்திற்கு நாம் சென்றாலும் அந்த புண்ணிய காலங்கள் இருக்கிற வரைக்கும் தான் நாம் அங்க இருப்போம். அந்த காலங்கள் முடிந்த பிறகு மீண்டும் இந்த புவிக்கு நாம வர வேண்டியதுதான். the living entity descends to the earth. எவ்வாறு திரும்பி வராங்க அப்படின்னாக்கா மழையின் ரூபத்தில் தான். மழையினால் என்ன கிடைக்குது நமக்கு வந்து, அதாவது விளைச்சல் இல்லையா, தானிய விளைச்சல் கிடைக்குது. தானியங்களை வந்து நாம உணவாக வந்து படைக்கின்றோம். யாருக்கு? பகவானுக்கு நிவேதனமாக படைத்து அந்த உணவை நாம ஸ்வீகரிக்கின்றோம் இல்லையா. மேலும் அந்த உணவு உண்டதால் நமக்கும் வந்து எனர்ஜி இல்லையா, அதாவது சக்தி பிறக்கின்றது. அதனால விந்துவினால வந்து ஒரு தாயின் கருவுல வந்து மீண்டும் வந்து பிறக்கக்கூடிய மார்க்கத்தை நாம அடைகின்றோம். சோ திரும்பி எவ்வாறு நாம திரும்பி வருகின்றோம் என்பதும் இதுதான் இல்லையா. So and the grains are eaten by man and transformed into semen which impregnates a woman இல்லையா. ஒரு தாயின் கருவில் வந்து அந்த விந்து சேரும் பொழுது and thus the living entity once again attains the human form to perform sacrifice இல்லையா. சோ நாம் இந்த மாதிரி வந்து யக்னங்கள் செய்யறது, நம்முடைய சுயநலத்துக்காக செய்யக்கூடியது எல்லாமே, ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யறது எல்லாமே வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நமக்கு ஏற்படுத்தி கொண்டேதான் இருக்கும். அண்ட் ரிப்பீட் த சேம் சைக்கிள் இல்லையா, புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம், இது நடந்துட்டே இருக்கும். இன் திஸ் வே த லிவிங் என்டிட்டி பர்பச்சுவலி கம்ஸ் அண்ட் கோஸ். அதாவது எப்படி நம்ம இங்க பெங்களூர்ல ஃபிளைட் ஏறினா போய் டெல்லியில இறங்குறோமோ அதே மாதிரி. ஸோ நமக்கு எவ்ரி மந்த் நமக்கு ஒரு மீட்டிங் இருக்கும். அதே மாதிரிதான் ஒவ்வொரு பிறவியும் நாம் இதே கடமை தான் செய்ய போறோம். அங்க அதே செஞ்சுட்டு மீண்டும் டெஸ்டினேஷன் இந்த இடத்துக்கு வர வேண்டியதுதான். இங்க முடிச்சுட்டு மேல டெஸ்டினேஷனுக்கு போக வேண்டியதுதான். இதே தான் நம்ம திரும்பி திரும்பி செய்துட்டே இருப்போம். த கான்சியஸ் கிருஷ்ண கான்சியஸ் பர்சன் ஹவெவர் அவாய்ட்ஸ் சச் சாக்ரிஃபைசஸ். ஸோ மனம் என்னும் நெருப்பிலேயே நாம வந்து அந்த யக்னத்திலேயே வந்து நம்முடைய மனசை நாம வந்து பக்குவப்படுத்தி கொண்டு பக்தி மார்க்கத்துல போகும் பொழுது இப்படிப்பட்ட யக்னங்கள் எல்லாம் நாம செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. சோ அதனால்தான் நம்ம வந்து பக்குவம் அடைந்தவர்களுக்கு எந்த சாஸ்திரங்களும் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் இருக்கக்கூடிய தலமே வேறு ஞான தலம். அந்த தலத்துல அவங்க வந்து இருந்து கொண்டு அவர்களுடைய பக்தியில வந்து செயல்படுகிறார்கள். ஆனால் அந்த நிலையை அடையறதுக்கு இந்த செயல்கள் எல்லாம் நமக்கு வந்து செய்துட்டே போகும்பொழுது ஒரு காலகட்டங்கள்ல நமக்கு பக்குவம் என்பது ஏற்படுகின்றது. அதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று இல்லையா. So avoids, he takes directly to Krishna consciousness and he prepares themselves to return back to Godhead. வைகுண்டம் கோலோகம் செல்வதற்கான மார்க்கம் என்னவோ அதை அவன் அறிந்து கொள்கின்றான். அவனுடைய செயல்பாடுகளும் பக்குவம் அடைகின்றது. Conclusion: Krishna conscious viewpoint avoid such sacrifices and take direct Krishna conscious and go back to it. அதாவது இது எல்லாமே பலன் கருதும் செயல்கள். இந்த பலன் கருதும் செயல்கள்ல ஈடுபட்டு கொண்டு மீண்டும் மீண்டும் நாம என்ன பண்றோம், இந்த துக்காலயத்துக்கு திரும்பி வருவதற்கான என்ன வழியோ அது மட்டும்தான் நம்ம செய்துட்டே இருக்கோம். அத்தகைய செயல்களை நாம கண்டிப்பாக குறைச்சுட்டே வந்து நம்ம வந்து we have to elevate actually இல்லையா. ஸோ ஒரேடியா நமக்கு அந்த பிராப்தம் எப்படி கிடைக்கின்றதோ அதுக்கேற்ற மாதிரிதான். இப்ப நமக்கெல்லாம் இந்த ஆன்லைன் கிளாஸஸ் மூலியமா கிடைச்சிருக்கு அந்த பாக்கியம். அதனால நம்ம உட்காந்து யக்னம் செய்யணும் அப்படிலாம் நம்ம எதுவுமே யோசிக்கிறது இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நமக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தா அதாவது எங்கேயாவது போய் ஒரு ஜோசியக்கார்ட்ட கேட்டு இதுக்கு என்ன பூஜை பண்ணலாம் அதை பண்ணலாம் அதுதான் நம்ம செய்வோம். ஆனா இப்ப அப்படி கிடையாது. உட்காந்து மகா மந்திரத்தை ஒரு 4 முறை சொன்னா அதை பக்குவமா இருந்து எடுத்து செயல்படுத்துவதற்கான மார்க்கத்தை பகவான் கொடுப்பார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட நம்ம செயல்படுகின்றோம் இல்லையா. அதுவே ஒரு யக்ஞம் தான். அதுவே நம்ம பண்றதே இப்போ சங்கீர்த்தன யக்ஞம். நம்ம அன்றாடம் செய்வதே சங்கீர்த்தன யக்ஞம். அதுக்கு ஸ்பெசிபிக்கா நம்ம அதாவது ஹோமகுண்டெல்லாம் வச்சு நம்ம யக்ஞம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தான் அது. ஒரு பக்தியில வந்து ஒரு நிலை கொண்ட பிறகு நாம அதுல முன்னேற்றமான பாதையை தான் நாம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ டெக்ஸ்ட் 3 refutes impersonal commentators. அதாவது impersonal who say Brahman takes the form of Jiva in the material world. அதாவது பிரம்மன் என்பது இது வந்து தவறான ஒரு உணர்தல். பிரம்மன் என்பது பகவானை குறிக்கின்றது என்று, அதாவது நீ கடவுள் நான் கடவுள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை தான் இந்த இடத்துல ரெப்ரசன்ட் பண்றாங்க.
பிரம்மன் டேக்ஸ் த ஃபார்ம் ஆஃப் ஜீவா இன் த மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது தவறு. ஸோ நாம் எல்லாருமே அணு ஆத்மா சைஸ் இல்லையா? ஸோ நாம பகவானோட வந்து இயல்பால் அவரிருந்து பிரிந்து வந்த பின்ன பகுதிகள் தான். ஆனா அவரோட நம்ம கம்பேரிசன் பண்ணவே முடியாது. அது தவறு இல்லையா? ஸோ பிரம்மன் டேக்ஸ் த ஃபார்ம் ஆஃப் ஜீவா இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் என்பது மிக மிக தவறானது. நாம் எல்லா ஜீவாத்மாக்கள் நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு ஒரு பிறவி நமக்கு கிடைக்க பெறுகின்றது. ஆனால் அந்த பிறவியை வந்து நாம அந்த மனித பிறவியா இருந்தா அதை நல்ல முறையில் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். தட் இஸ் த பெஸ்ட் ஆஃப் த பேட் பார்கெயின். பேட் பார்கெயின், பெஸ்ட் ஆஃப் த பேட் பார்கெயின் எதுன்னா நாம பக்தியில செல்வதுதான். இந்த மனித கிடைத்த, அதாவது நம்ம பிறக்கிறதே இந்த பிரபஞ்சத்துல தேவையற்ற ஒன்று. இங்க சங்கடங்கள் தான். நாம எந்த பிறவி எடுத்தாலும் அதுலயே வந்து பெஸ்ட் எதுனாக்கா மனித பிறவி இல்லையா? அந்த மனித பிறவியை நாம எவ்வாறு வந்து நல்ல நிலையில எடுத்துட்டு போறோமோ தட் இஸ் த பெஸ்ட். பேட் பார்கெயின்லயே வந்து பெஸ்டா இருக்கிறதுன்னு அர்த்தம். அதனால்தான் இந்த உடலை கொடுத்த அந்த அதாவது கடவுள் இல்லையா, இத்தகைய உடலை நமக்கு வந்து நாம செய்த கர்மங்களுக்கு ஏற்றவாறு அவர் வழங்கி இருக்கார் இல்லையா? இந்த ஆத்மா இதுல வந்து நிலை கொள்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த உடலை நாம வந்து ஒரு எந்திரமாக உபயோகப்படுத்தி நாம் வந்து பக்தி செயலில் வந்து இந்த உடலை வந்து நாம உபயோகப்படுத்த வேண்டும். we should utilize this. ஸோ பக்தியில நாம எடுத்துட்டு போகும் பொழுது நாம் ஆற்றக்கூடிய கர்மங்கள் எல்லாமே பக்குவம் அடையும். மேலும் பகவானுடைய கருணை இருந்தால் அதாவது முந்தைய பிறவிகளுடைய கர்ம பலன் வந்து அதனால் விளையக்கூடியது எல்லாமே நம்மளால வந்து பேலன்ஸ்டா எடுத்துட்டு போக முடியும். மேலும் அதுல இருந்து விலக்கு கூட பகவான் கொடுக்கலாம். அவருடைய விருப்பம். அது யாருக்கு வந்து இந்த மாதிரி அதாவது கருணை புரியணும்ன்றது அவருடைய கால். அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. நம்ம வந்து பக்தி மட்டும்தான் கொள்ள வேண்டும். இந்த ஜீவன் நித்தியமானவன் இல்லையா? சோ லிவிங் என்டிட்டி இஸ் an eternal fragmental part and parcel of கிருஷ்ணா இல்லையா? அதாவது நம்ம எல்லாருமே அவரிடமிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள், பிராக்மெண்டல். ஸோ வேதிக் லிட்ரேச்சர் டிஸ்டிங்ஸ் பிரம்மன் ஃப்ரம் பரபிரம்மன். பகவான் இஸ் அ பரபிரம்மன், அவர் பிரம்மன் கிடையாது. நாம வந்து நிர்குணம் அப்படின்னா, நிர்குணம்னாக்கா இந்த மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் செல்லும் பொழுது ஞானதலத்திலோ இல்லை வந்து கர்மம் அத நிஷ்காமத்திலே இருந்து யோகத்திலிருந்து நம்ம வந்து போனோம் என்றால் அது வந்து பிரம்மன் என்று சொல்லப்படுகின்றது. அதே வந்து நாம பக்தியில போகும் பொழுது சுத்த சத்துவ நிலை என்று சொல்லப்படுகின்றது. அவ்வளவுதான். அது நிலை. ஆக்சுவலி அந்த நிலையில் நாம வந்து அடையும் பொழுது பகவானோட நம்ம சம்பந்தத்தை நாம ஏற்படுத்தி கொள்கின்றோம். பரபிரம்மனோடு நம்முடைய சம்பந்தம் வந்து ஏற்படுகின்றது. அதனால பிரம்மன் என்பது பகவான் வந்து கிடையாது. நாம் எல்லாருமே வந்து கடவுள் கிடையாது என்பதை நாம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நமக்கெல்லாம் தெய்வீக இயல்புகள் உண்டு. ஆனா அது வந்து மறைந்திருக்கின்றது, மாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றது. எது வரைக்கும் நாம கடவுளை வந்து நினைக்காம இருக்கோமோ, எது வரைக்கும் அவரை மறந்திருக்கின்றோமோ அது வரைக்கும் அந்த மாயை நம்மள கவர் பண்ணிட்டு தான் இருக்கு. எப்ப நாம அவர் பக்கம் திரும்பி பார்க்கிறோமோ அப்ப மாயையும் நம்மளிருந்து தூரமாக விலகுகிறாள். சோ லார்ட் இஸ் கால்ட் அஸ் அச்சுதா. அச்சுதா என்றால் தவறி விழாதவர். ஈஸ் அ நிர்குணா இல்லையா? பகவான் இஸ் அ நிர்குணா. மூன்று குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் அவர். பட் ஜீவா நாம் எனி டைம் we will fall down இல்லையா? சோ இன்றைக்கு நாம் ஒரு லெவல் பக்தியில மேன்மையா போயிருக்கலாம். அடுத்த 2 மணி நேரம் கழிச்சு நம்முடைய செயல்கள் வந்து அதாவது அபோனிமல் ஆக்டிவிட்டிஸ் ஆயிடுச்சுன்னா நாம அந்த பாதையில இருந்து இன்னும் டவுன்ஃபால் ஆயிடுவோம். அது மாதிரி எனி டைம் நம்ம ஃபால் ஆயிடுவோம். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால்தான் அச்சுதா என்பது பகவானுக்கு குறிக்கின்றது. சோ ஜீவா எப்பவுமே வந்து தவறி விழக்கூடியவன் தான். சோ டு அட்டைன் கிருஷ்ணா ஒன் மஸ்ட் ரிமெம்பர் ஹிம் அட் த டைம் ஆஃப் டெத் இல்லையா? பகவானை அடையணும்னா மரணிக்கும் தருவாயில் நாம கண்டிப்பாக அவரை வந்து நினைவில் கொள்ள வேண்டும். திஸ் ரிமெம்பர் இஸ் மோர் தேன் த மென்டல் ட்ரிக் இல்லையா? கண்டிப்பா அந்த பாவம் வந்து பக்தி பாவம் இருந்தா மட்டும்தான் நம்மளால நினைவில் கொள்ள முடியும். அது கூட பகவானுடைய கருணை இல்லையா? அதாவது 25% பகவானுடைய கருணை வேணும் நமக்கு. நம்முடைய முயற்சி இல்லையா, நம்முடைய கர்ம பலன், நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் இவையெல்லாம் 75% நிர்ணயம் பண்ணாலும் 25% வந்து பகவானுடைய அருள் வேணும் நமக்கு. அப்பதான் நம்மளால அவரை நினைவில் கொள்ள முடியும். At the death, one will automatically remember the mood he cultivated throughout the life. அதனால்தான் பயிற்சி செய்யணும்னு சொல்றது. அந்த பயிற்சி நமக்கு வந்து உதவும். The most effective means of fixing the mind on Krishna is Harinam Sankirtan. ஓகே, ஹரிநாம சங்கீர்த்தன் தான் நமக்கு வந்து இந்த எப்பவுமே வந்து நம்மள வந்து இந்த பக்தி பாதையில வந்து நிலை கொள்ள செய்யக்கூடியது. ஸோ நான் இப்போ இதோட நிறுத்துறேன். ஏன்னா இப்போ 7 o'clock டீச்சர்ஸ் மீட்டிங் இருக்கு. இல்லைன்னா நான் இன்னொரு 1/2 மணி நேரம் எடுத்திருப்பேன். சாரி, இன்னைக்கு கொஞ்சம் எல்லாருமே நம்ம டிஸ்கஷன்ஸ் எல்லாம் போனதுனால கவர் பண்ண முடியல. இன்னும் 4-5 ஸ்லைடு இருக்கு. அடுத்த வாரம் சேர்த்து கவர் பண்ணிடலாம். ஓகே,
ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास தாகூர் की जय. எல்லாருமே கலந்துன்னு இருக்கீங்க. கிருஷ்ணா பிரபு ஹரே கிருஷ்ணா. எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் பிரபு. ஆக்சுவலி இங்க அட்டெண்டன்ஸ் ஷீட்டு ஐ திங்க் இதுல ரேவதி மாதாஜியோட பெயர் இல்லைன்னு சொல்றாங்க அந்த கூகுள் ஃபார்ம்ல. ஸோ அது என்னன்ட்டு ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, நான் அன்மியூட் பண்ணணும். சாரி பிரபு, ஐ எம் எக்ஸ்ட்ரீம்லி சாரி. ஓகே, ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க யார் வந்து யாரோட பெயர் இல்லை அப்படிங்கறது வந்து நீங்க கண்டிப்பா சொல்லணும். சொன்னாங்கன்னா நான் இதுல சாட்ல போட்டா நான் எடுத்து அதுல ஆட் பண்ணிடுவேன். ஆமா, எல்லாருமே வந்து சாதனை சார்ட் பண்ணணும், அட்டெண்டன்ஸ் ஷீட்டும் ஃபில் பண்ணணும். இதெல்லாம் சாதனை சார்ட் எல்லாம் நாங்க பண்றதே இல்ல மாதாஜி. பண்ணணும் மாதாஜி. சரியா கேட்கல மாதாஜி நீங்க என்ன சொன்னீங்கன்னு.